Vyasan Venkatanathariya Kavita Tinesari Vedanta Acharya Vajyome Kattam Sthanudhi Jnana Nastamayam Devam Nirmala Spatikartyam Adharam Sarva Vidyanam Devam Upasmate Amar Jaya Vatram Jnana Vairagya Bhushanam Srimad Venkatanathariyam Vande Vedanta Deshikam Lakshminatha Samarambham Nathayam Namadhyamam Asmadacharya Pariyantam Vande Guru Parampara Yonidya Machyada Padam Hujayudma Ritmat Yamo Hatastati Tarani Trinayamene Asmad Guru Bhagavato Satayika Sindho Ramadhyasa Jarmau Prapadye Nirpadam Horuha Dhyana Vikhasta Shesha Kalvashaha Vastuta Mupayatoham Yamuneyam Namamitam. Niraashiryata Chittatma Tyakta Sarva Parigraha Shariram Kevalam Karma Kurvannapnoti Kilbisham Yadaccha Labha Santushto Dvandvatito Vimatsaraha Samasiddhava Siddhau cha Kritvapina Nibadhyate Gata Sangasya Muktasya Jnana Vasthita Chetasaha Yajnaya Charatah Karma Samagram Praviliyate Brahmarpanam Brahmahavili Brahmagnau Brahmanahutam Brahmaivatena Gantavyam Brahmakarma Samadhina Daivameva Pare Yajnam Yoginah Paryupasate Brahmagnavapare Yajnam Yajne Naivopajupati Shrotradini Indriyanyanye Anala Shrotradini Indriyanyanye Samyamagnishu Jupati Shabdadi Mishayanyanye Indriyagnishu Jupati Sarvani Indriya Karmani
Pranakarmani Chapare. Pranakarmani Chapare. Pranakarmani Chapare. Atma Samyamana Yoga Agnau. Atma Samyamana Yoga Agnau. Atma Samyamana Yoga Agnau. Jukvati Jnana Deepite. Jukvati Jnana Deepite. Dravya yajna stapo yajna. Dravya yajna stapo yajna. Dravya yajna stapo yajna. Yoga yajna stata pare. Yoga yajna stata pare. Yoga yajna stata pare. Svadhyaya jnana yajnasya. Svadhyaya jnana yajnasya. Svadhyaya Yataya samshita vrataha. Yataya samshita vrataha. Yataya samshita vrataha. Apane jukvati pranam. Apane jukvati pranam. Apane jukvati pranam. Prane panam tata pare. Prane panam tata pare. Prane panam. Prana panagati rudra. Prana panagati rudra. Prana panagati rudra. Pranayama parayanaha. Pranayama parayanaha. Pranayama parayanaha. Apare niyata haraha. Apare niyata. Pranan praneshu jukvati. Pranan praneshu jukvati. Pranan praneshu jukvati. Sarve pyete yajnavido. Sarve pyete yajnavido. Sarve pyete yajnavido. Yajna shapita kalmashah. Yajna shapita kalmashah. Yajna shapita kalmashah. 16வதுல இத பார்க்கணும் இல்லையா 16 பெருமாள் பெரியவரா ஆச்சாரியர் பெரியவரான்னு ஒரு விவாதம் வைக்கலாம்னா யார் பெரியவா இல்லை இப்போ ஹூ இஸ் மோர் இம்பார்ட்டண்ட்னா நிறைய விஷயங்கள் தோன்றது இப்போ பெருமாள் தான் பெரியவர் டவுட் டவுட் இல்லை அதில் இருந்தாலும் இவர் மட்டும் சிருஷ்டியை பண்ணிட்டார் சிருஷ்டியை பண்ணிட்டு பார்க்கறது யோக நித்திரைன்னு அங்கே படுத்துட்டுருக்கார் பாம்பு படுக்கையில் இல்லைப்பா நான் தான் சாஸ்திரத்தெல்லாம் கொடுத்துருக்கேன்னா சாஸ்திரத்தெல்லாம் ஒரு புரியாத பாஷையில் எழுதி வச்சிருக்கார் இல்லை பண்ணி வச்சிருக்கார் பாதி விஷயங்கள் புரியவே மாட்டேங்கிறது இல்லை ஒரே கன்ஃபியூசிங்காக இருக்குது பிரம்ம ஹவிஹி பிரம்மார்ப்பணம் எல்லாம் பிரம்மவேமான்னு வந்துட்டுருக்கு இப்போ ஏன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது இப்போன்னா இப்போ ஆச்சாரியெல்லாம் இல்லாட்டி நமக்கு ஒரு அர்த்தம் புரிய போட்டது அப்போ இவர் இவர் பண்ண சிருஷ்டியை இவருக்கே சமர்த்தனம் பண்ணிட்டுருக்கு இப்போ இப்போ பாருங்கள் அப்போ பெருமாள் இருக்காருன்னா நமக்கு காட்டுறதுக்கே காட்டுறதே ஆச்சாரியம் தான் இப்போ இவர் தான் எல்லாத்தையும் படைச்சா கூட இவர் இருக்காருன்னு நம்ம சொல்கிறதே ஆச்சாரியம் தான் அப்போ இவர் எதுக்காக போய் யோகா பண்ணிட்டு இருக்காரு இப்போ அதாவது சிருஷ்டியை பண்ணால் நீங்கள் வந்து உட்காந்து எழுதி பார்க்க வேண்டியதுன்னு கேட்டால் அங்கே போய் பார்க்கணும்ல யோகா நித்திரை பண்ணிட்டு இருக்கா அது ஒரு சாமர்த்தியம் வேணும் ஆனால் படுத்துட்டா யோகா பண்ண முடியாது யோகா பண்ணனாலே உட்காந்து நின்றுட்டு தான் பண்ணணும் ஆனால் படுத்துட்டே யோகா பண்ணிட்டு இருக்காரு அப்படி யோசிச்சு பார்த்தா ஆச்சாரிய புருஷால்னா அவதாரம் பண்ணாட்டி நம்ம ஒன்றும் புரிய போகிறதே இல்லை எத்தனை வாட்டி கீதை சொன்னாதானே எத்தனை வாட்டி தான் வந்து அவதாரம் பண்ணாங்க அதில் ரெண்டு விஷயம் நம்ம ஸ்மரிச்சுக்கணும் வாழ்க்கை என்னென்னா பாஷ்யக்காரர் எல்லா ஆச்சாரியாலுமே முக்கியமாக பாஷ்யக்காரர் நம்ம பக்கத்துக்கு எல்லோரையும் கூட்டுன்னு வரணும் நம்ம பக்கத்துக்கு எல்லோரும் எப்போ கூட முடியும்னா முதல்ல பக்கம்னு ஒன்று இருக்கணும் அது இருந்து அது எல்லாருக்கும் புரியாத மாதிரி இருந்தால் தான் எல்லாம் வரப்போகிறேன் முதல்ல வீடு இருந்தால் தான் எல்லோரையும் வாங்கணும்னு சொல்ல முடியும் அப்போ முதல்ல சம்பிரதாயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன் சம்பிரதாயத்தை நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி அப்புறமா போய் என்ன பண்ணாருன்னா முதல்ல
வேதார்த்த சங்கிரகம் டெக்ஸ்ட் ஒன்று இருக்கு, வேதார்த்த சங்கிரகா, அதுதான் அவர் பண்ண முதல் டெக்ஸ்ட்னு ஐதிஹ்யம். திருமலையில் வந்து திருப்பதியில், திருமலை திருப்பதியில் ஒரு ஸ்காலர் மீட் இல்லை ஒரு சதஸில், இந்த சதஸில் தன்னுடைய நம்முடைய இந்த மதத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணார்னு. அப்போ அதை கிரந்த ரூபமாக முதல்ல அதை பண்ணி விஞ்ஞாபிச்சார்னு. அப்போ அது மாதிரி முதல்ல சித்தாந்தத்தை ஸ்தாபனம் பண்ணி அப்புறம் பிரச்சாரம் பண்ணி, அப்போ ரெண்டு வேளை சித்தாந்தம் ஸ்தாபனம் பண்ணுறதே பெரிய வருது, அதை பண்ணிட்டு அப்புறம் பிரச்சாரம் பண்ணி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்ல போனோம். ஏன்னா இவர் நாட்டுக்கு இந்த மாதிரி இந்த லாங்குவேஜில் இருக்குது பாதி விஷயங்கள் குழப்பமாக இருக்குது, பாதி விஷயம் புரிய மாட்டேன்றது, புரிகிற மாதிரி இருந்தாலும் வேறு இடத்தமாக இருக்குது, அப்போ புரிகிற மாதிரி சொன்னோம். ஆனால் இன்றைக்கி என்ன சேலஞ்சு பண்ணால், புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு மனுஷாக இல்லை, சொன்னாலும் ஜனங்களால் வர முடியல. அப்போ அவளுக்கு எப்போ சௌகரியமாக இருக்கோ அந்த டைமில் போய் அப்பப்போ கொஞ்சம் சொல்லிட்டு வர மாதிரி இன்றைக்கி தேவையாக இருக்குது. இன்றைக்கி எப்போ அவளை போயிருந்தோம், ஏன்னா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. நான் சொல்கிற வாழ்க்கை வச்சு இல்லை, நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கா, நீங்கள் பார்த்தாலும் நெட்டில் பார்த்தாலும் இல்லாத இன்ஃபர்மேஷன்லாம் அவாவா வச்சுன்னு இருக்கா, எவ்வளோ இருக்குது. ஆனாலும் நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. கேடி அப்படின்வா கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா கேடின் பேர், கேட்டினா நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர், ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட ஒருத்தனை ஏதோ கொடுக்கறது, அது மாதிரி கேடி ஆக மாட்டேன்றது. ஏன்னா நமக்கு தான் ஆகியும் முடியல எடுத்துக்கிறதுக்கு, அவளுக்கு நமக்கு தலை தலைக்கு ஓடிட்டு இருக்கோம். எதுக்கு இது தோணுதுன்னா, இப்போ இந்த எஸ்பெஷலி நாலாம் அத்தியாயம் படிக்கச்சு, கர்மாங்கிறார் அகர்மாங்கிறார் விகர்மாங்கிறார், திருப்பி இப்படியே ஒரே குழப்பமாகவே இருக்குது. அதுவும் நம்ம மிச்ச சம்பிரதாயத்தில் பார்த்தோம்னா அவள் வேறு மாதிரி அர்த்தம் பண்ணிருக்கான். பொதுவாக லோகத்தில் பாருங்கள், கர்ம இல்லை ஒரு ஒரு வஸ்து இருக்குது, அதுக்கு ஒரு ஆப்போசிட் ஆஃப் தட் சொன்னால் அது அதோட இல்லாமல் அர்த்தம். ஆக்சுவலாக இப்போ ஆன்ற பதத்தை போடணும் வச்சுக்கோங்க, ஞானம் அஜ்ஞானம் அப்படின்னு சொன்னோம்னா பொதுவாக ஞானத்தினுடைய இன்மை, த ஆப்சன்ஸ் ஆஃப் நாலேஜ் தான் அர்த்தம் அது. ஆனால் ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுகிற கான்டெக்ஸ்ட் ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ சேர் இல்லை வச்சுருந்தோம், அப்போ நான் சொல்கிறேன் சேர் இங்கே இருக்குது, சேர் இல்லாதது அப்படின்னு சொல்கிறோம் வச்சுருந்தோம், எதை வேணால் சொல்லலாம், இந்த புக்கும் சேர் இல்லை தான், நானும் சேர் இல்லை தான், நீங்களும் சேர் இல்லை தான் இல்லையா. வாட் இஸ் நாட் சேர்னு சொல்கிறோம் வச்சுருந்தோம், வாட் இஸ் நாட் சேர்னு சொல்லிச்சு, எதை வேணால் சொல்லலாம் கரெக்டா. ஆனால் கான்டெக்ஸ்ட் பார்க்கணும். இப்போ இந்த ரூமில் ரெண்டே விஷயம் தான் இருக்குது, சேர் இருக்குது டேபிள் இருக்குது, எனக்கு சேர் வேண்டாம் இல்லை டீயா காஃபியாக சொல்ல வச்சுருந்தோம், எனக்கு டீ வேண்டாம் ஒருத்தர் சொன்னார்னா அப்புறம் காஃபி தான் அர்த்தம். அப்புறம் ஹார்லிக்ஸாக அவர் பார்த்துட்டு ஹார்லிக்ஸாக போட்டுட்டா கேட்க அவசியமே இல்லையே, இருக்க ரெண்டு தான் இருக்குது மெனுவில் போட்டிருக்கு, உனக்கு என்ன வேணும் கேட்குறா. அவர் ஒழுங்காக காஃபின்னு சொல்லலாம், ஆனால் சொல்லாமல் எனக்கு டீ வேண்டாம் அப்படின்னு வச்சுக்கோங்க, பர்டிகுலர் என்ன அது பர்டிகுலர் எனக்கு டீ வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம்னா அப்போ என்ன அர்த்தம்னா காஃபி தான் வேணும்னு அர்த்தம். அப்போ அப்போ டீ இல்லாதது பார்த்துட்டு காஃபி தானே, அப்படிலாம் பார்க்க வேண்டியிருக்கு வியாக்கியானத்தை அர்த்தம் பண்ணுறதா இருந்தால். இப்போ கிம் கர்ம கிம் அகர்ம அப்படின்னா கர்மான்றது கர்மயோகம், அப்போ அக்கர்மனா என்னன்னு கேட்டால் நான் ஆக்ஷன் கிடையாது. ஏன்னா இங்கே கான்டெக்ஸ்ட் வந்து அவர் வந்து ஆக்ஷன் ஆக்ஷன் இல்லாததையும் ஆக்ஷனையும் சொல்லலை, ஞானத்தையும் கர்மா பற்றி பேசிகிட்டு இருக்கார். அப்போ பார்க்கச்சு நமக்கு அப்போ கர்மா அல்லாதது எதுன்னு கேட்டால் இப்போது ஞானம் தானே இங்கே இல்லையா, கர்மா இல்லாதது ஞானம் தானே. இப்போ கர்மா இல்லாதது ஏன்னா அப்படின்னா முன்னாடியே சொல்லியிருக்கணும் அவர், இங்கே பார்ப்பா நான் இன்ஆக்ஷன் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அப்போ அகர்மன்னு சொன்னால் இன்ஆக்ஷன் வச்சுக்கலாம். ஆனால் ஆரம்பமே என்ன இங்கே மூணாவதுலேயே ஆரம்பம் என்ன, கிருஷ்ணா நிச்சிதமான சொல்லு ஞானமா கர்மாவா அப்படின்னு கேட்டுருந்துட்டான். அப்போ கேட்கச்சு கர்மாவை சொல்லிட்டு அகர்மன்னு சொன்னால் அது ஞானம் தான். இதுதான் பாஷ்யக்காரன் மதம், பக்ஷ்யமானசிய கர்மனக துர்ஞானத்தாம் ஆக, பக்ஷ்யமானக அப்படின்னா சொல்லப்பட சொல்ல ஆரம்பித்தது, பக்ஷ்யமானசுன்னு அதனுடைய கர்மனா எது கர்மா கர்ம சொல்லிட்டு இருக்கார். துர் ஞானத்தாம் சம்ஸ்கிருதத்தில் சுகரம் அப்படின்னு சொன்னால் ஈஸின்னு அர்த்தம், சுகரம்னா ஈஸி, துஷ்கரம்னா கஷ்டம்னு அர்த்தம், சுக்ருதம்னா மெரிட், துஷ்கிருதம்னா டிமெரிட் பாபம்னு அர்த்தம். அது மாதிரி துர் ஞானத்தாம் அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியாது. அதை சொல்கிறார் கிம் கர்ம கிம் அகர்மேதி கவய அப்படி அத்த மோகிதாக தத்தே கர்ம பிரவக்ஷாமி யஜ்ஞாத்வா மோக்ஷசே சுபாத்.
மோக்ஷியசே அசுபாத் அந்த மாதிரி ஒரு இது போட்டால் பிரிக்கக்கூடாது. நம்ம பிரிச்சு வச்சுருக்கோம் மோக்ஷசே சுபாத், சுபத்திலையும் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அசுபாத் மோக்ஷசே. எப்படி கிம் கிம் கர்ம கிம் அகர்ம, கர்மானா என்ன கர்மா இல்லாதது என்னன்றதுல கவையாக அப்படி அத்திர மோகிதாக கவி கவின்னு சொன்னால் கவிக்கு ஒரு டெஃபினேஷன் உண்டு, கிராந்த திரஷ்டான்னு பேர். பொதுவாக கவித்துவம் வந்து லோகத்தில் கிடைக்கிறது இல்லை, அது நல்ல கவியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கவிகள் வந்து கிராந்த திரஷ்டான்னு பேர், கிராந்தன கடந்தன் அர்த்தம். இப்போ நமக்கு சூப்பர்ஃபிஷியல் நிறைய விஷயங்கள் தெரியுது, நமக்கு தெரிகிற விஷயங்களை தாண்டி அவள் பார்க்குறான். நம்ம 2D பார்த்தா அவள் 3D பார்க்குறான். சில விஷயங்களை 3D பார்த்து அவள் என்ன பண்ணுறது டிஸ்கிரைப் பண்ணுறான். நமக்கு என்னடா அது ஒன்றும் தெரியாது, நம்ம பார்த்தா ஒன்றும் தெரியலன்னு அவள் பார்க்குறான். ஆனால் கிராந்த திரஷ்டான்னு பேர், கிராந்த திரஷ்டாரா கவையா. அப்போ அதில் கவையானா ஒரு வந்து புத்திசாலிகள் அப்படின்னு அர்த்தம், ஞானிகள்னு அர்த்தம். அப்போ ஞானிகளுக்கும் மோகிதாக அப்படின்னா டெலிவுடட் குழம்பு போகிறா அதில், எதில் இது கர்ம எது ஞானம்னு. ஏன் கிடாச்சுக்கோ ஞானத்தின் கர்மமும் பிரிக்க முடியாமல் இருக்குது. சம்டைம்ஸ் ஆக்ஷனில் ஞானம் இருக்குது, நாலேஜ் இருந்தால் ஆக்ஷன். அப்போ வாட் காம்பனன்ட் ஆஃப் தட் ஆக்ஷன் இஸ் நாலேஜ், வாட் காம்பனன்ட் ஆஃப் தட் இஸ் ஆக்ஷன்லாம் கேட்டால் வச்சுக்கோ சொல்ல முடியாது. ஏன்னா ஞானம் இல்லாமல் கர்மா கிடையாது. எந்த கர்மா பண்ணாலும் பேசிக்காக நாலேஜ் வேணுமா இல்லையா, நாலேஜ் இல்லாமல் ஆக்ஷன் கிடையாது. அப்போ வாட் எக்ஸ்டன்ட் இட் இஸ் ஞானம், அப்போ வாட் எக்ஸ்டன்ட் இட் இஸ் கர்மா, இதெல்லாம் பிரித்து பார்க்கறது ரொம்ப ஞானிகளுக்கே குழப்பமாக இருக்கும். அப்போ தத்தே கர்ம பிரபக்ஷாமி. அதனால் உனக்கு முதல்ல என்ன சொல்ல போகிறேன், ஆக்ஷனை சொல்கிறேன், கர்மாவை முதல்ல சொல்கிறேன். யஜ்ஞாத்வா, யஜ்ஞாத்வா எதை அறிந்து மோக்ஷே சுபாத், அசுபத்திலிருந்து விடுபடுவாயோ பாவத்திலிருந்து விடுபடுவாயோ கர்மாலிருந்து விடுபடுவாயோன்னு சொல்கிற இதில் சுவாரஸ்யம் பாருங்க. யஜ்ஞாத்வான்னு போட்டிருக்கு ஸ்லோகத்தில், எதை அறிந்துன்னு போட்டிருக்கு. இப்போ எதை அறிந்துனா அறிஞ்சிக்கிறதோ நிற்க முடியாது, அனுஷ்டானத்தில் வரணும். அதான் நம்ம சம்பிரதாயம், அதான் டிஃப்ரென்ஸ் அத்வைத்தத்துக்கும் விசிஷ்டாத்வைத்தத்துக்கும். அத்வைத்தி என்ன சொல்கிறா அப்படின்னு சொன்னால் அவள் நிர்பந்தம் ஞானான் மோக்ஷான்னு சொன்னால் குரு வந்து தத்துவமசி அப்படின்னு சொன்னால் வச்சுக்கிட்டோம் மோக்ஷம் ஏற்படுறது, ஞானம் ஏற்படுறது. அவள் சொல்கிற உதாரணம் பதில் வச்சுக்கோ ரொம்ப அப்பீலிங்காக இருக்கும். என்னென்னா பத்து பேர் என்ன பண்ணுறா சேர்ந்து திருப்பதிக்கு போகிறாச்சு. அவள் நதிக்கு சிறப்பு திருப்பதியாக வச்சுப்போம், திருப்பதிக்கு போகிறா பத்து பேர் கூட்டத்தில் போயிட்டு எல்லாம் சொல்லிட்டு போகிறா எல்லாம் இங்கே வந்துருங்கோ அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்கா. வந்துட்டு பத்து பேர் வந்துட்டோமா, ஒருத்தர் கவுண்ட் பண்ணுறார், கவுண்ட் பண்ணால் தன்னை விட்டுட்டு கவுண்ட் பண்ணிச்சு 9 பேர் தான் இருக்கேன். திருப்பி கவுண்ட் பண்ணுறது எல்லாரும் பண்ணுறா, எல்லாரும் தன்னை விட்டுட்டு பண்ணுறா 9 பேர் தான். எல்லாருக்கும் ஒரு துக்கம், யாரோ ஒருத்தர் வரல யாரோ ஒருத்தர் காணாமல் போயிட்டால் துக்கம். அப்போ ஒருத்தர் அந்த பக்கம் வராது, ஞானி வர வந்தால் என்னப்பா அவங்கெல்லாம் பிரச்சனை கேட்குறாரு. கேட்டால் அம்மா நாங்கள் 10 பேராக வந்தோம், 9 பேர் தான் இருக்கோம். அப்படியான அவர் எண்ணி பார்க்குறாரு, விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டார். அப்போ சொல்கிறார் தசமஸ்துவம்மசி, நீ தான் அந்த 10வது ஆள் அப்படிங்கிறார். அப்போ டக்குனு ஞானம் ஏற்படுறது அவனுக்கு, எதுவுமே அதுக்கப்புறம் போய் எதுவும் இங்கேயும் போயிட்டு வரல ஆக்ஷன்லாம் பண்ணுறதுக்கு. சொன்ன உடனே உடனே ஏற்படுறது, ஓ நான் தான் அந்த 10வது ஆள், ஞானம் ஏற்படுறதா இல்லையா, ஒரு ரியலைசேஷன். இது மாதிரி தான் தத்துவமசின்னு வாக்கியத்தை சொன்ன உடனேவே ஒரு ஜீவாத்மாவுக்கு தான் பிரம்மம் அப்படின்ற ரியலைசேஷன் ஏற்பட்டு. இது அத்வைத பட்சம், அதாவது இது மாதிரி லெக்சர்ஸ்லாம் கேட்குச்சு பூர்த்தியாக கேட்கணும், பாதி கேட்டுன்னா வச்சுக்கோ இது எந்த பட்சம் தெரியாமல் போயிடும். அதனால் இது அத்வைத பட்சம். அவள் என்ன சொல்கிறப்போ தத்துவமசின்னு சொன்ன உடனேவே அந்த ஞானம் ஏற்படுறதுக்கு அங்கே பிரசக்தி இருக்கணும், அதுவும் முக்கியம். இப்போ எல்லா விதையும் முளைக்கிறது இல்லையே, இல்லையே இவ்வளோ விதை வாங்கிட்டோம் எல்லாம் முதல் முளைக்கிறது இல்லையே. எதுக்கு முளைக்கிற சக்தி இருக்கோ அதுக்கு தான் நம்ம ஜலம் விட்டு அது முளைக்கிறது. மிச்சம்லாம் எவ்வளோ ஜலம் விட்டாலும் முளைக்க போகிறதில்லை. அது மாதிரி எந்த சிஷியனுக்கு அந்த ஞானம் ஏற்படுறது பிரசக்தி இருக்கோ அந்த சிஷியனிடத்தில் போயிட்டு குரு வந்து தத்துவமசின்னு சொன்ன உடனேவே அவனுக்கு பிரம்மஞானம் ஏற்பட்டுன்றது. அவன் பிரம்மமா ஆறான்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஆறான்னு சொன்னால் அப்போ இது வரைக்கும் இல்லைன்னு அர்த்தம் ஆகிடும். எப்பயுமே அவன் பிரம்மம் தான், தான் பிரம்மம், பிரம்மத்தை காட்டிலும் வேறு இல்லைன்ற உணர்கிறான்னு நம்ம கஷ்டப்பட்டு சொல்லணும். ஏன்னா அது அவ்வளோ நம்ம அதை ஒத்துக்கிறது இல்லை. ஞான மோக்ஷகான்றது ஒத்துக்கிறோம், ஆனால் அது தட்சுபி அந்த ஞானமானது அது ஒரு இதை எதிர்பார்க்கறது, ஒரு உபாயத்தை எதிர்பார்த்து அது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். அதனால் கர்மயோகமானது பண்ணியே தீரணுன்றது நம்மளுடைய பட்சம். கர்மயோகம் பண்ணி ஞானயோகத்தை பண்ணி பக்தி யோகம், அல்லது ஞானயோகத்தையே தன்னுள் அடக்கி கொண்ட கர்மயோகத்தை பண்ணி பக்தி யோகத்தை பண்ணி மோட்சம்ன்றது கீதா. இது
பட் நம்ம இந்த காலத்தில் நம்ம எல்லாம் பற்றி அவளுக்கு தெரியும், முன்னாடியே வரப்போகிறோன்னு தெரிஞ்சனால முதலே பிரபத்தியை சொல்லிட்டேன். இதெல்லாம் வளம் பண்ண போகிறதுல எப்படி இருந்தாலும் பிரபத்தியை, அதனால் பிரபத்தி இந்த மார்க்கத்தை வச்சுட்டேன். அதையும் பார்த்தேன் வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப இதுக்காக நான் முதல்ல சொன்னாலே ஆரம்பித்தது வந்து நம்ம ரொம்ப கடவுப்பட்டிருக்கோம்ட்டு அத்வைத சம்பிரதாயம் பிரகாரம் ஞானம் தான் மோட்சம். அந்த ஞானத்தை யார் அடையலாம்னு சொன்னால் திரைவர்ணிக்கால் மூன்று வர்ணத்தை சேர்ந்த புருஷாக மட்டும்தான் மோட்சத்தை அடைய முடியும். அதுலேயும் அவள் ஒழுங்காக சகாலத்தில் உபநயனம் ஆகி வேதாத்தியனம் பண்ணி வேதாந்தத்தை வாசித்து குருவிடத்தில் போய் அந்த உபதேசத்தை வாங்கினா தான் மோட்சத்துக்கு போக முடியும். அப்போ அப்படி இப்போ மோட்சத்துக்கு போகிறோன்னு கேட்டால் அப்படி கைவிட்டு என்ற மாதிரி ஆடுறது. துவைத்திகள் எடுத்திருந்தாலும் பக்தி யோகம் தான் மோட்சத்துக்கு வழி. அவளுக்கு துவைத்திகள்னா மாத்ம சம்பிரதாயம் எடுத்திருந்தாலும் புருஷாளுக்கு மட்டும்தான் டைரெக்டாக மோட்சத்துக்கு போகிற வழி. மிச்ச பேரில் என்னன்னு கேட்டால் நல்ல ஜென்மாவை அடைஞ்சு, அதாவது திருப்பி ஒரு புருஷாலாக பிறந்து திருப்பி பக்தி யோகத்தை பண்ணி போகலான்னு அவளுடைய தீட்சிட்டுருக்கா சாவாயணும்னு சொல்கிறார் மத்வாச்சாரியர். ஒருத்தன் எவ்வளோ மருந்து சாப்பிட்றானோ அந்த அளவுக்கு தான் வியாதி போகுன்ற மாதிரி உபாயம் எந்த அளவுக்கு பண்ணுறானோ அந்த அளவுக்கு தான் அவனுக்கு ஆனந்தம் மோட்சத்தில். 100% உபாயம் பண்ணானா 100% பிரம்மாணமே கிடைக்கும். இல்லை அவன் சக்திக்கு 10% தான் பண்ணிட்டான்னு சொன்னால் அங்கே போயும் எவ்வளோ பக்ஷணம் இருந்தாலும் நமக்கு எவ்வளோ அதை சாப்பிட முடியும், அவ்வளோதான், ஃபுல்லாக சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறேன். ஆனால் நம்ம சம்பிரதாயத்தில் மாத்திரம் மோட்சன்றது எல்லாருக்கும் அருகதை இருக்குது, எல்லாருக்கும் அருகதை இருக்குது. என்ன எப்படி பண்ணலாங்கிட்ட பிரபத்தி. இப்போ பிரபத்தியோ பக்தியோ நம்ம என்ன சொல்கிறோம், பிரபத்தி பக்தி தான் மோட்சத்துக்கு உபாயம் சொல்கிறோம். ஆனால் சாட்சாத் உபாயம் கிடையாது. ஏன்னா மோட்சத்தை கொடுக்க போகிறவர் யாருன்னு கேட்டால் பெருமாள் தான். பெருமாளுடைய கிருபா தான் மோட்சத்துக்கு, மோட்சத்தை கொடுக்க போகிறது அவர் தான் கொடுக்க போகிறார். இப்போ ஒரே குழப்பமாக இருக்குது, மோட்சத்தை அவர் கொடுக்குறாரா இல்லை பக்தி கொடுக்குறதா இல்லை பிரபத்தி கொடுக்குறதா அப்படின்னு கேட்டால் அந்த உபாயமே ரெண்டாக இருக்குது. பிரபத்தி பண்ணி பிரபத்தினால் பிரீத்தி அடைஞ்ச எம்பெருமான் மோட்சத்தை கொடுக்குறான். ஏன்னா பெருமாள் தான் மோட்சத்தை கொடுக்குறான்னு சொல்லிட்டா பிரபத்தி பண்ணாதவாளுக்கு மோட்சம் பெருமாள் கொடுக்கணும். ஆர்குமெண்ட் புரியுது அவங்களுக்கு, பெருமாள் தான் மோட்சத்தை கொடுக்குறான்னு சொல்லிட்டா பிரபத்தி பண்ணாதவாளுக்கும் பிரபத்தி தான் மோட்சத்தை கொடுக்குறன்னு சொல்லிட்டா பிரபத்திக்கு அந்த சக்தி இருக்கான்னு விசாரம் போகிறது. அதனால என்னதுன்னு கேட்டால் பிரபத்தியை பண்ணி அந்த பரணியாசத்தினால நம்ம மேலே இருந்த கோபம் அந்த சீற்றமானது போன எம்பெருமான் மோட்சத்தை கொடுக்குறான்னு நிர்வாகம் நிர்வாகம் பண்ணி காட்டுறா பாருங்க. இதுதான் ஆச்சாரியால் வந்து நம்ம பெருமாள் வந்து சொல்லிட்டு போயிட்டார், சர்வதர்மான பிரத்யேஜ மாமேகம் சரணம் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு இல்லை, நம்ம சொல்லித்தரது ஆச்சாரியால் தான். அதனால தான் அவர் சௌகரியமாக பொறுத்துட்டு இருக்காருங்க. சரி வளம் வேலையை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி அவர் சௌகரியமாக அந்த பாம்பு பிள்ளைகளை பொறுத்துட்டு செல்ஃப் டிபெண்ட்னு அர்த்தம். இந்த கேள்வியை என்ன நான் சொல்கிறேன், பதில் சொல்கிறேன். இந்த கேள்வியை வந்து என் ப்ரொஃபஸர்கிட்ட ஒருத்தர் கேட்டார், இந்த மாதிரி சுவாமி பரணியாசம் பண்ணிட்டா வெளில சாப்பிடலாம்னு சொல்கிறாளே இது என்ன பண்ணுறது தெரியலன்னு சொன்னார். கரெக்டாக தப்பான்னு கேட்டார். எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னார் தப்பு அப்படின்னார். யார் சொன்னா அப்படியே சந்தோஷம் இருக்குது. அப்பாடா பரணியாசம் பண்ணால் வெளில சாப்பிட்லாம் போலாம்னு நினச்சிட்டு பரணியாசம் பண்ணி காட்டியும் வெளில சாப்பிடக்கூடாதுன்றது, வெளில சாப்பிடக்கூடாதுன்றது டீஃபால்ட்டாக இந்த ஜென்மாவில் பிறந்து இந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ண போகிறோன்னா வெளில சாப்பிடக்கூடாது தான். பரணியாசம் பண்ணாச்சு சாப்பிடக்கூடாதுன்னா அப்படி அர்த்தமே இல்லை ஆக்சுவலாக. பண்ணிட்டு அதுக்கெல்லாம் என்னென்னா கடைசியில் பிராசியத்தை பற்றி நான் பண்ணிக்க சொல்கிறேன். அதாவது சில தான் நம்ம ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ண வேண்டியிருக்கு அந்த காலத்தில். அதாவது இதில் இன்னொன்று இருக்குது, சிலதெல்லாம் சொன்னால் எனக்கு ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிடும், அதனால் ரொம்பவும் சொல்ல முடியாது. பிரபத்தின்றது வந்து எதுக்கும் மாற்று மருந்து கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு பிரபத்தி பண்ணிட்டா போகணுன்றது கிடையாது கண்டிப்பாக. எல்லா அனுஷ்டானமும் அவ்வளவுக்கு உண்டான கர்மா எல்லாத்தையும் பண்ணிட்டு பெருமாளுக்கு அவனுடைய சங்கல்பத்துக்கு அதிகமாக பண்ணிட்டு அவனை பிரீத்திக்காக பண்ணிவிட்டோ மோட்சத்துக்காக பண்ணுற உபாயம் தான் பிரபத்தி. பிரபத்தின்னு சர்வபாஷித்தம் கிடையாது. பிரபத்தியை பண்ணிட்டா எதையுமே பண்ண வேண்டான்றது கண்டிப்பாக கிடையாது. மோட்சத்தை பொறுத்த வரைக்கும் தான் நம்ம எதையும் பண்ண வேண்டாம்.
ஏன்னா சரீரம் இருக்கிற வரைக்கும் ஏதோ காரியத்தை பண்ணிட்டு தான் இருக்கணும். அப்போ எந்த காரியத்தை பண்ணுறதுன்னா சாஸ்திரம் சொன்ன காரியத்தை நம்ம பண்ணணும். இதுதான் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கதைன்னு வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுங்க கேட்டால் ரொம்பவே மோசமாகி நம்ம எல்லாருக்குமே விருத்தின்னு கேட்டால் ஒரு 4வது வருண விருத்தி தான் இன்றைக்கி இருக்குது. அதனால தடுக்க முடியாது. எல்லோரும் உத்தியோகத்துக்கு போகிற உத்தியோகம் போகலாம். என்ன ஆக்சுவலாக வேலைக்கு போகிறதுனே காத்தால போகிறோம், சாயங்காலம் வரோம், வீக்கெண்ட் லீவு, இது யாரோட விருத்தி? இது 4வது வருணத்தோட விருத்தி தான். என்ன ப்ளூ கலர் ஒயிட் கலர்னு நம்ம பிரிச்சுக்கலாமே ஒய்ய, ஆக மொத்தம் கலர் ஜாப் தான். யாரோ பட்டையை கட்டி இழுத்துன்னு போகலாம் போயின்ட்டுருக்கோம் வந்துட்டுருக்கோம். அப்போ இன்றைக்கி இதெல்லாம் எவ்வளோ தூரம் அப்ளை ஆகுதுன்னு கேட்டால் ப்ராக்டிக்காக பார்த்தோம்னா நம்ம தான் மெடலில் யோசிக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும். அப்போ அது யார் முடிவு பண்ணுறதுன்னா அவாவா ஆத்மா தான் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ ஒரு அவாவாளுக்கு கஸ்டமைஸ் சொல்யூஷன் கொடுக்க முடியாது. இப்போ உத்தியோகத்தை விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னால், இல்லை உத்தியோகத்தை உடம்பையா சுவாமி 2 கோடி ரூபாய் வீடு வாங்கியிருக்கேன், யார் லோன் கட்டுறது? இல்லை 50 லட்சம் ரூபாய் கார் வாங்கியிருக்கேன், யார் லோன் கட்டுறதுன்னு சொன்னால் சரி விட முடியாது இல்லையா? அப்போ உத்தியோகத்துக்கு போய் தான் ஆகணும். அப்போ எவ்வளோ முடிவு தான் பண்ணு அவள் அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது. இன்னைக்கு முடிஞ்ச அன்னைக்கு ஸ்ராத்தம் வரதா ஒரு பட்சத்துக்கு எதுவும் ஒத்துக்காத ஸ்ராத்த அன்னைக்கு 8 மணிக்கெல்லாம் பண்ணிட்டு போகிறான். இது சந்தியாரம் பண்ணுறதில்ல, 6 மணிக்கே வாத்தியார் சொல்லி 7 மணிக்கே சாப்பிட்டுட்டு 9 மணிக்கு நான் ஆஃபீஸ் போயணும்னு போகிறேன். அது மாதிரி பண்ண வேண்டாமே. அப்போ எந்தெந்த கர்மாவை நம்ம இன்னைக்கு எதெல்லாம் பண்ண முடியுமோ அதை நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு அண்ட் கோயிங் ஃபார்வர்ட் ஐ திங்க் சொல்யூஷனில் கேட்டிருந்தேன், எப்போ இதெல்லாம் முடிகிறதோ அப்போல்லாம் விட்டுட்டு செஞ்சதாக ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை இல்லை இதெல்லாம் முடியாத காரியம், நம்ம மாட்டுக்கு ஓடுறதை ஓடிட்டு போகணுன்னு இருந்தால் அதுவும் தப்பு. அதனால் அது அவாவாலும் தெரியணும், தெரியணும். அதை பெருமாள்கிட்ட நம்ம கேட்கணும். பெருமாள்கிட்ட நம்ம கேட்டுட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து அது நம்மளை விடுறதுக்கு மாதிரி நம்மளே அதை விட்டுட்டோம். அது மாதிரி விட்டுட்டு நம்ம இருக்கிறதுக்கு பண்ணணும். நீ இன்னொரு கேள்வி சொன்ன, யார் பண்ணிக்கலாம்னு ஒரு காலத்தில் வந்து கேட்டு பார்த்தீங்கன்னா, ஒழுங்கா இருக்காளா, ஸ்ரத்தா இருக்கா, ஞானம் இருக்கா, மோட்சத்தில் முதல்ல ஆசை இருக்கா, விளையாட்டாக அன்றைக்கூட சொல்லிட்டு இருந்தோம் நம்ம. அதாவது ஒருத்தர் ரோடை கிராஸ் பண்ணுறார், ஒருத்தருக்கு ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு ஆசை ஆனால் முடியல, பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இன்னொருத்தர் வெறும வேடிக்கை பார்த்துட்டுருக்கார் பக்கத்தில். ஒருத்தர் வந்து வந்தார் அங்கேருந்து ரொம்ப பரோபகாரி, இது ஒரு ரோடை கிராஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு வீடு வீடு இழுத்துட்டு போய் அந்த பக்கம் விடுறார். பட் என்ன பண்ணுறாருனா அந்த வேடிக்கை பார்த்துருந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டார். இவர் அவரும் அதுதான் நிற்கிறான்னு நினச்சிட்டு அங்கே போனப்போ அவர் சொன்னார், ஏப்பா நான் மாட்டுக்கு அங்கேருந்து எந்ததுக்கு இழுத்துனதான் கேட்டான். அவன் இவ்வளோ இப்போ இவ்வளோ டிராஃபிக்கில் திருப்பி குழந்தைங்க விடுறேன். அது மாதிரி ரோடை கிராஸ் பண்ணது முதல்ல ஆசை இருக்கான, எல்லோரும் இழுத்து போட முடியாது. அதனால் மோட்சத்தில் முதல்ல ஆசை இருக்கா, விரக்தி இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் பன்னியாசம் பண்ணிட்டு காலம் இருக்குது. இப்போ சில இதில் கிளியராக எழுதியிருக்காரு, சில ஆண்டாண்டில் அவரை எழுதியிருக்காரு இப்படி தான் சொல்லிட்டு. பட் கிருப்பையானது ஜாஸ்தியாகிட்டே போகிறது ஆச்சாரியாளுக்கு. ஏன்னா பார்க்குற இப்படிலாம் சொல்லணும்னா எவன் வரப்போறான் தெரியலையே, வந்தவனும் போயிட போகிறானு சொல்லிட்டு அதெல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் விபத்தி பண்ணி வச்சுடுறேன். வரியா? சரி பரவாயில்ல, என்ன இப்போ விபத்தியை பண்ணி நான் தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறேன். விபத்தியை பண்ணி நான் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி என்ன பண்ணுறா, பண்ணியாசம் பண்ணிக்கிறேன். அப்போ 6 மாதம் குழந்தைக்கு பண்ணுறா. விபத்திலையும் நிறைய சூட்சமான விஷயங்கள்லாம் இருக்குது, ஆபத்கால பிரபத்தி இருக்குது. அதாவது ஒருத்தருக்கு அப்படி தான் ஆச்சு, தன்னுடைய குழந்தை ஹாஸ்பிட்டலில் இருந்தது, டாக்டர் வந்து சரியாக சொல்லலை. அப்போ என்ன பண்ணா, ஐசிங்கரை கூப்பிட்டு ஒரு ஆபத்கால பிரபத்தியை பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கு உபாயத்தை அனுஷ்டிக்கிற சக்தியெலாம் இல்லை அந்த குழந்தைக்கு, அது பொழைச்சது வேற கதை பிரபத்தியினுடைய பலத்தினால். பட் இருந்தாலும் அந்த மாதிரிலாம் கூட பண்ணுறது உண்டு. ஆமாம், அந்த மாதிரிலாம் பண்ணுறது உண்டு. எல்லாமே அவா அதான் கடைசியில் நமக்கு நிச்சயமாக இருக்க போகிறோம் தெரிஞ்சால் பண்ணி வெயிட் பண்ணலாம். 8 இயர்ஸ் மேலே தான் போகிறோம் தெரிஞ்சு வச்சுருக்கோம், கவலை இல்லை. சரி இதெல்லாம் இப்போ வேண்டாம் அப்புறம் பண்ணிக்கலாம் தெரிஞ்சிக்கலாம். அதில் இன்னொரு கஷ்டமும் இருக்குது, ஆச்சாரியம் இருக்கணும். இப்போ பாருங்க பட்டத்துக்கே வராமல் இப்போ பிரச்சனை வந்துட்டு இப்போ ஒருத்தர் சமாஷணம் ரெடியாக இருக்கார், ஒருத்தர் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் சமாஷணம் பண்ணிக்கிறதுக்காக ரெடியாக இருக்கார், ஆசிரமத்து சிஷியர் ஆண்டவன் என்ன பட்டத்துக்கு வரல. இந்த மாதிரிலாம் வேறு வந்துடும், நம்ம ரெடியாக இருப்போம். அப்போ பண்ணிக்கிறதுக்கு ஆள் வேணுமே. அதனால் அப்போதைக்கு இப்போதை சொல்லி வைத்தேன்ற மாதிரி எப்போ புத்தி நல்லா இருக்கோ, எப்போ ஆச்சாரியன் இருக்காரோ அப்போ போய் பண்ணின்றது பெட்டர். நமக்கு ஏதாவது சில குறைகள் இருக்குன்னு தெரிஞ்சால் அப்புறமா போய் பிராயச்சித்த பிரபத்தி பண்ணிக்கிறது பெட்டர். போய் இது மாதிரி விஷயங்களை சொல்லி இதுக்காக தான் ஒரு பிராயச்சித்த பிரபத்தி பண்ணிட்டால் அதுக்கும் எல்லாத்தையும் தள்ளி விடத்துட்டே தான் இருக்கான் பகவான். பிராயச்சித்தம் பண்ணலைன்னா ஒன்றும் தண்டனை கொடுக்க போகிறான் தான். இன்னும் 2-3 இயர்ஸ் நம்மளை இருக்க விட்டுருவோம் வச்சுக்கோங்கோ. அதனால் அந்த மாதிரி இருக்குது. அதனால் பிரபத்தி
பண்ணிக்கிறதுனால இது இது இல்லை, பிரபத்தி பண்ணாமல் அப்படி தான் இருக்கணும். இருந்தாலும் நம்ம சின்சியராக ட்ரை பண்ண வச்சுங்களேன், அதுக்கு பகவான் வழியை கொடுக்குறான். நம்ம தான் அந்த வழியை ஏற்றுக்கிறதுக்கு மெச்சூரிட்டி வரும். கண்டிப்பாக கொடுக்காம இல்லை, கொடுத்து தான் இருக்கான். நமக்கு தான் அந்த ஏற்றுக்கிறதுக்கு மெச்சூரிட்டி வேணும். அவன்கிட்ட கேட்டால் அவனே அதை வழிபட்டு கொடுப்பான். அப்போ எது மோட்சத்தை கொடுக்குறதுனா பெருமாளுடைய கிருபா தான் மோட்சத்தை கொடுக்குறது. பக்தி பக்தின்றது வியாஜம், எதிர்பார்க்குறான் சிறீவன் எதையோ பண்ணான், பண்ணதுனால அதை வந்துட்டேன், பண்ணதுனால இவனுக்கு மோட்சத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறது. இதெல்லாம் சமர்த்தனம் பண்ணுறது ஆச்சாரியர்கள். அவள் பெருமாள் இருக்காருன்னு சொல்கிறது, பெருமாள் இப்படிப்பட்டவன் சொல்லி கொடுக்குறது, அவன் மேலே எந்த தோஷமும் வராமல் பாதுகாத்துட்டே இருக்கா. அதனால் அவள் ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. சரி, முமுக்ஷனா அனுஷ்டேயம் கர்ம கிம் ஸ்வரூபம். முமுக்ஷனா ஒரு மோட்சத்தை விரும்புறதுனால அனுஷ்டிக்கப்பட வேண்டிய கர்மமானது என்ன ஸ்வரூபம், எப்படிப்பட்டது, அகர்மச்ச கிம், கர்மம் அல்லாதது எது அப்படின்னு கேட்டால் இப்போ அப்போ சொல்ல போகிறார், பலாபிசந்தி ரஹிதம் பகவத் ஆராதன ரூபம் கர்ம. சரியா, பலாபி சந்தி ரகிதம் பகவத் ஆராதன ரூபம் கர்ம. ஏன்னா ரெண்டு பாயிண்ட் இருக்கு, எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம ஒரு கர்மா பண்ணு ஒருத்தரை சொன்னா வச்சுக்கோங்களேன், என்ன மந்தோபி பிரவர்த்தத்தின்னு வச்சனமே இருக்கு, பிரயோஜனம் அனுதிஷ்ய என்ன மந்தோபி பிரவர்த்தது. எப்படிப்பட்ட முட்டாளாக இருந்தால் கூட ஒரு இதை கேட்பான், நான் ஏன் இதை பண்ணணும்னு கேள்வி கேட்பான் கண்டிப்பா. காரணத்தை சொல்லாமல் யாரும் காரியம் பண்ண போறதில்லை அப்படி வச்சனமே இருக்கு. அப்போ பலன் இல்லாமல் காரியத்தை எப்படி பண்றது, எதுக்கு பண்றதுன்னு கேட்டா அதுதான் உடனே சொல்றார், பகவத் ஆராதன ரூபம், எம்பெருமானுக்கு ஆராதனமாக பண்ணணும் அந்த கர்மாவை. நமக்கு தான் பிரயோஜனம் எதிர்பார்க்க கூடாது தவிர பெருமாளுக்கு இதை வந்து ஆராதனமாக பண்ணணும்ன்றதுக்காக ரெண்டுத்தையும் போட்டுட்டார். வேற பலன் இல்லாமல் சொன்னா பண்ண முடியாது, டியூட்டியா பண்ண சொல்லணும்னு அதான் கர்மம். டியூட்டி அகர்ம இதி கர்த்துகு ஆத்மனக யாத்தாத்ம ஞானம் உச்சது. அப்போ அகர்மன என்ன, கர்த்துகுன கர்த்தாவினுடைய ஆத்மனக யாத்தாத்ம ஞானம், அந்த ஆத்ம ஞானம் இருக்கணும், ஆத்மஸ்வரூப ஞானம், அதுதான் அகர்ம. அதுதான் முதலே சொன்னோம், அகர்மனா நான் ஆக்ஷன்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கா. அதுக்காக தான் பொதுவாக அந்த கீத புஸ்தத்தை வாங்கிலாம் படிக்கக்கூடாது, யாரோ போட்டிருக்கா இவர் மகாராஜ் போட்டிருக்காரு வாங்கி படிச்சு வச்சுருந்தோம், அவன் மட்டும் வாட் இஸ் ஆக்ஷன் வாட் இஸ் நான் ஆக்ஷன் எழுதிட்டு போயிட்டே இருப்பா. நாலாட்சணம் சொல்லுமாண்ணா நமக்கு சுவாபாவிகமாக இருக்கு, அதை போய் பெருமாள் கீதையில் சொல்லுமா நாலாட்சண, அது நேரம் இன்னாக்சன் தான் போயிட்டு இருக்கு. அவர் அதை பற்றி சொல்ல வரல. அகர்மன அப்படின்னா ஞானம், அது என்ன ஞானம், ஞானம்னா பொதுவாக சொல்ல முடியாது ஞானம் ஞானம்னு, ஆத்ம ஞானம், அந்த கர்த்தாவினுடைய ஆத்மஸ்வரூப ஞானம், அதான் சொல்லிருக்காரு. அந்த மாதிரி அனுஷ்டேயம் கர்ம தந்தர்கதம் ஞானம் ச கிம் ஸ்வரூபம், செய்ய வேண்டிய கர்மா அதில் உள்ளடங்கிய ஞானம், இது ரெண்டுத்துக்கு என்ன சுரூபம். இது உபயத்திர கவையக வித்வாம்சக அப்படி மோகிதாக, கவையகன வித்வாம்சக ஸ்காலர்ஸ்லாம் கூட அதில் குழம்பி போயிருக்காலாம். யதார்த்தத்தையான ஜானந்தி, ஒன்றுமே தெரியாதுன்னு இல்லை, ஆனால் கரெக்டாக பிரிச்சு சொல்ல முடியல அவளால். ஏவம் அந்தர்கத ஞானம் எத் கர்ம தத்தே பிரபக்ஷாமை, இப்படி ஞானத்தை உள்ளடக்கிய அந்த கர்மா இருக்கு, அதை நான் உனக்கு சொல்கிறேன். எத் ஞாத்வா, முதலே சொன்னால் எத் ஞாத்வானா எதை அறிந்துன்னு சொல்லலை, பாஷ்யகாரர் சொல்றார் அனுஷ்டாய எதை அனுசந்தானம் செய்து. நான் சில பேர் இருக்காலும் எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும், ஆனால் ஒன்றும் பண்ணுறதுனா பண்ணுறது கிடையாது, எப்படி எப்படி பண்ணுன்னு தெரியும்னு சொன்னா வச்சுக்கோங்க, அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அனுஷ்டாய அதை எதை நீ ப்ராக்டிஸ் பண்ணி அசுபாத்து சம்சார பந்தாத்து, அசுபம்னா என்ன, சம்சார பந்தம் தான், வியாதி நோயின்னு சொல்லணும், என்ன நோய், சம்சார நோய் தான் அந்த பிறப்பு தான், அதனால் சம்சார பந்தாத்து மோட்சசு. கர்த்தவிய கர்ம ஞானம் ஹி அனுஷ்டான பலம், அந்த கர்த்தவிய கர்ம ஞானம் இருக்கு, அதுதான் அந்த அனுஷ்டானத்துக்கு உண்டான பலன் சொல்றார். குதஹாச துர்ஞானத்தா, ஏன் இது கூட கஷ்டம், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அர்த்தம் என்ன, சங்கத்தையும் சொல்லணும், இல்லாட்டி ஒரு ஒரு ஸ்லோகமா மேல பெயிண்டர் வச்சுக்கோ ரிப்பீட் பண்ணாமே இருக்கும் சில இதெல்லாம். அப்ப சங்கத்தையும் சொல்றதுக்காக ஏன் அதை கஷ்டமா இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்குள்ள சொல்றார், கர்மனோஷிப்பி போத்தவியம் போத்தவியம் ச விகர்மனா அகர்மனஸ்ட போத்தவியம் கஹனா கர்மனோகதி, கஹனான டீப், இந்த கர்மா இருக்கு அதோடைய போக்கு இருக்கு, ரொம்ப ஆழமான ஒரு இது, அது வெள்ளப்பெருக்கு மாதிரி. அதில் என்னென்ன இருக்கு, கர்மானுன்னு இருக்கு, விகர்மானுன்னு இருக்கு, அகர்மானுன்னு இருக்கு, இதுதான் முதலே சொன்ன, இப்படிலாம் போட்டு குழப்பமா இருக்கு சாஸ்திரமே, இது படித்தா என்ன புரிய மாட்டேங்குது. அப்போ நமக்கு இந்த இது வேணும், பாஷ்யம் வேணும், அந்த பாஷ்யத்தை புரிஞ்சுட்டு சொல்ற வக்திகள் நமக்கு வேணும். அப்போ சொல்லுச்சு, எஸ்மாத்து மோக்ஷ சாதன பூதே கர்மனக ஸ்வரூபே போத்தவியம் அஸ்தி, மோக்ஷ சாதன பூதே கர்மனக, மோக்ஷத்துக்கு சாதனமாக இருக்கக்கூடிய கர்மா,
மோட்சத்தை அடைவிக்கக்கூடிய ஒரு உபாயமாக இருக்கக்கூடிய கர்மனகா ஸ்வரூபே போந்தபி மஸ்தி, அதனுடைய சுரூபத்தை சொல்ல வேண்டியிருக்கு. விகர்ம நீச்ச, இப்போ விகர்மனா என்ன அப்படின்னு கேட்டால், சில பேர் வியாக்கியானம் பண்ணுறா ராங் ஆக்ஷன் அப்படின்ட்டு. ராங் ஆக்ஷன்லாம் கிடையாது, அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே நித்திய நைமித்திக காமிய கர்ம ரூபேன தத் சாதன திரவியார்ஜனாத்யாக்காரேனச்ச விவிததாம் ஆபன்னம் கர்ம விகர்ம. பலவாறாக பிரிந்திருக்கக்கூடிய கர்மா, ஏன்னா நமக்கு இன்னைக்கு கர்மா பற்றி ஒழுங்காக புரிஞ்சுக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். அது நம்ம எல்லாம் ஒத்துனானோம். இன்னொன்று இதெல்லாம் ஒரு தடவை கேட்கறதுனாலலாம் நம்ம புரிய போகிறதில்லை, நிறைய வாட்டி கேட்கணும். பௌதா சோத்தகம்னு வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மாலாம் இருக்கிறோம், அதெல்லாம் வந்து காம்ப்ளெக்ஸ் கர்மா தான், சிம்பிள் கர்மாவே கிடையாது, காம்ப்ளெக்ஸ் கர்மா. இப்போ காம்ப்ளெக்ஸ் கர்மான்னு வச்சுருக்கோம், அதுலேயே நிறைய வேரிய ஸ்டேஜஸ் இருக்கும். ஒரு ராக்கெட் விடுற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ ராக்கெட் விடுறது ஒரு ஒரு கர்மா பார்க்கச்சே நமக்கு சென்டிங் எ ராக்கெட் ஸ்பேஸ்ன்றது நம்மளை பொறுத்தவரைக்கும் ஒரே ஆக்டிவிட்டி தான். பட் அதுக்குள்ளே இருக்குது எவ்வளோ டிவிஷன் இருக்குது, எவ்வளோ சின்ன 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 காரியங்கள் இருக்குது பாருங்கள். இப்போ எல்லா நிறைய காரியங்கள் இருக்குது, ஒரு ஒரு காரியத்துக்கு ஒரு ஒரு பலன் இருக்கலாம். இப்போ நம்ம எல்லா காரியங்களுக்கும் ஒரே பலன், என்ன பலன், இந்த ராக்கெட்டை மேலே அனுப்புறது அப்படின்ட்டு தெரிஞ்சின்றவனுக்கு சிக்கல் இல்லை. ஆனால் அப்படி இருக்க முடியறதில்லை, ஏன்னா அந்தந்த கர்மாவில் மூழ்கி போனவனுக்கு அதோட பலனே பெருசாக இருக்குது. அப்போ இது வந்து ரொம்ப லௌகிகமான எக்ஸாம்பிள். வைதிகமாக எடுத்துருந்தோம்னா நித்திய நைமித்திக காமிய ஏகப்பட்ட கர்மா இருக்குது. டெய்லி பண்ண வேண்டியது, ஒரு நிமித்தத்தை பொருட்டு பண்ண வேண்டியது, இல்லை காமிய கர்மா இருக்குது, இப்படி இவ்வளோ பிரான்ச் ரவுண்டாக இருக்குது இல்லையா, அதுதான் விகர்மா. இப்படி விவிததாம் ஆபன்னம் கர்மா. அதுக்கு மட்டும் இல்லை, தத் சாதன திரவியார்ஜனாத்யாக்காரேன, அதுக்கு துணையாக இருக்கக்கூடிய திரவியம் போகணும். திரவியம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. இப்போ இந்த காலத்தில் எந்த காலத்துலையும் அப்படி தான், திரவியம்னா பைசா இது போகணும், மெட்டீரியல் போகணும் இல்லையா, அதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான கர்மாலாம் இருக்கணும், அவ்வளோ இருக்குது. இப்போ அதெல்லாம் என்ன சொன்னார், விகர்மா. அப்போ விகர்மா பற்றி தெரிஞ்சுக்கோ. அகர்மணி ஞானேன்னு போட்டிருந்தார். அகர்மணினா என்ன, ஞானம். ஞானத்தில் வச்சா போந்தவியம் அஸ்தி, அதிலும் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. தகனா துர்விஞ்ஞான முமுக்ஷோகோ கர்மணோகதி, அதனால் இவ்வளோ காம்ப்ளெக்ஸாக இருக்கிறதுனால இது தெரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னார். விகர்மணிச்ச போந்தவியமில் நித்திய நைமித்திக காமிய திரவியார்ஜனாதோ கர்மணி பலபேதகிருதம் வைவித்தியம் பரித்தஜ. அதான் நித்திய கர்மாவுக்கு ஒரு பலன் இருக்குது, நைமித்திகமாக பலன் இருக்குது, இப்படி அது அதுக்கு ஒரு இன்டர்ம் ரிசல்ட் இருந்துன்னு இருக்குது. அப்படி இவ்வளோ ரிசல்ட்டாக அப்படின்னு கேட்டால் வச்சுக்கோம், அந்த மாதிரி அவ்வளோ வைவித்தியம் இருந்தால் கிடையாது. எல்லாத்துக்கும் மோட்சத்துக்கு சாதனமாக அந்தர்பூதமாக பண்ணுச்சு. இப்போது எப்போ அதுக்கு விவிதத்தாக வரும்னு கேட்டால் வச்சுக்கோம், மோட்சத்துக்காக பண்ணாட்டி கண்டிப்பாக அவைலபிள்லாம் டிஃப்ரெண்ட் ரிசல்ட்ஸ் தான். இப்போ டிபார்ட்மெண்ட்டாக இப்போ பாருங்கள், ஒரே கம்பெனி இருக்குது, ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு கம்பெனி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது சரியா. இப்போ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது. அப்போ அவாத பொறுத்தவரைக்கும் அதை ரிசல்ட். பட் இருந்தால் கூட அந்த ரிசல்ட் வந்து ஓவரால் பிக்சரில் பார்க்காட்டி ஒன்றும் யூஸ் இல்லை. பட் நீங்கள் சில கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸிங் வச்சுருக்கான். அவுட் சோர்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணான்னா மினிமல் ஆப்ரேஷன் தான் அவன் வச்சுட்டு இருப்பான், அவுட் சோர்ஸ்டு. இப்போ இந்த அவுட் சோர்ஸ் பண்ணப்பட்ட ஒரு ஒரு கம்பெனிக்கும் அவருடைய இது தான் அவளை பொறுத்த கோல். அவனுக்கு வந்து இந்த கம்பெனிக்கு போக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. இது நீங்கள் இமேஜின் பண்ணால் தான் புரியும். அந்த டிபார்ட்மெண்ட் ஒரு ஆத்தில் அஞ்சு பேர் இருக்கா வச்சுக்கோ, அஞ்சு பேருமே சேர்ந்து இருந்தால் தான் அவளுக்கு ஒரு கோலாக இருக்குது. நான் தனி நீ தனி இருந்தால் வச்சுக்கோ, அப்போ கோல்ஸ் நிறையா இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஒரு கர்மான்றதுன்னு வச்சுக்கோ, ஒரு யூனிட்னு எடுத்தோம்னா யூனிட்டுக்கு ஒரு கர்மா ஒரு பலன் சொல்லிச்சு, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஆப்ரேஷன்ஸ்க்கு எல்லாம் அங்கே மேட்ச் ஆகணும். பட் எல்லாம் தனித்தனியாக ஆப்ரேட் பண்ண போகிறதா இருந்தால் மோட்சத்துக்காக பண்ணலன்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக நித்திய கர்மாவுக்கு ஒரு பலன் தான், நைமித்திக கர்மாவுக்கு ஒரு பலன் தான், காமிய கர்மாவுக்கு ஒரு பலன் தான். அப்போ இந்த பலன்கள்லாம் அனுபவிக்கிறதுக்கு திருப்பி ஒருத்தன் பிறந்தா ஆகணும். திருப்பி பிறக்காம வச்சுங்க ஒரு ஒரு கர்மா பழிக்கிறது, அது நித்திய கர்மா பண்ண பலன் நீங்கள் பழிக்கலாம், இல்லை நைமித்திக கர்மா பண்ணது பழிக்கலாம். இப்படி இதுக்காக ஜென்மம் எடுத்துகிட்டே இருக்கணும். ஆனால் மோட்சத்துக்காக தான் இவன் இருக்கான். அப்போ எல்லா கர்மாவையும் என்ன பண்ணுறான், மோட்சத்துக்காக ஒரே பலனுக்காக பண்ணச்சு. அப்போ எந்த அது உள்ளடக்கிய எல்லா கர்மாவுக்கும் எது பலன் கேட்டால் மோட்சம்தான் பலன். அப்படி புரிஞ்சிக்க தெரியாதவனுக்கு அது கஷ்டமாக இருக்கு. இல்லையே சாஸ்திரம் சொல்லியிருக்கே நைமித்திக கர்மாவுக்கு எதனா பலன் சொல்லியிருக்கு, இல்லை இந்த காமிய கர்மாவுக்கு சொர்க்கம்னா சொல்லியிருக்குன்னா இவன் என்ன பண்ண போகிறான், கர்மப்பலை தியாகம் பண்ண போகிறான். முதல்ல எல்லாத்தையும் முதல்ல பேசிஸ் புரிஞ்சுருந்தோம், கர்த்தத்து தியாகம் பண்ணணும், நான் தான் கர்த்தாண்டா என்ன இருக்கக்கூடாது, பலத்தையும் தியாகம் பண்ணணும், இந்த கர்மா என்னோடதுன்றது விட்டுருந்தார்.
ரொம்ப கஷ்டம் தான் அதுதான். இவ்வளோ இது விட்டு பண்ணணுமா அப்படியா இருந்தால் முதல்ல கேள்வி வரும். ஆனால் மோட்சம் அடையணுமா இல்லையா அதுக்காக பண்ண சொல்லிட்டுருக்கேன். அதனால நான் சொல்கிறேன்னா விவித கர்மா இந்த எப்போ வரும்னு கேட்டால் மோட்சன்ற ஒரே பலனை குறித்து பண்ணச்சு. இவைகள்லாம் ஸ்வரூபத்தக வேறையாக இருக்குது. ஏன்னா ஒரு இருக்காமல் ஒரு வேறு வேறு மாதிரி சந்தியாவதன கர்மானா அதுக்கு வேறு ஸ்வரூபம், தர்ப்பணம் பண்ணணும்னா அது வேறு ஸ்வரூபம், அதுக்கேற்ற பலன்களும் வேறு. ஆனால் மோட்சன்ற பண்ணச்சு அவைகள்லாம் அதுக்கு அந்தர்பூதமாக பண்ணதுனால எல்லாத்துக்கும் ஒரே பலன் தான். மோக்ஷீக்க பலத்தையா மோட்சம் தான் அதுக்கு பலன். ஏக சாஸ்திரத்துவ அனுசந்தானம், அதனால் அவைகளை ஒரே சாஸ்திரமாக அனுசந்தானம் பண்ணணும். ததே தத்து விவசாயாத்மகா புத்தி ரேகா இத்தியத்திர ஏவ உக்தம் இது நான் இக பிரபஞ்சத்தே. அல்ல முன்னாடி சொல்லிட்டார் விவசாயாத்மகா புத்தியில் இதே தான் சொன்னார். நம்ம அங்கே ரீகலெக்ட் பண்ணோம்னா இந்த இதில் நிச்சிதமாக இருக்கிறவனுக்கு புத்தியானது ஒரே இதில் போயின்ட்டு இருக்கு, எல்லாமே அதுக்கு தான் அப்படின்ட்டு. அந்த நிச்சயமாக புத்தி இல்லாதப்ப நம்ம என்ன ஆகுது, கன்ஃபியூஷன் ஆகுது, இந்த இதுக்கு இது எதுக்கு கன்ஃபியூஷன் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ கர்மா கர்மனோகோ போத்தவியமாக கர்ம அகர்மனோகோ, கர்மா அகர்மா எதுன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறார். கர்மன் ய கர்மய பஷ்யேத் அகர்மணி ச கர்மய ச புத்திமான் மனுஷேஷு ச யுக்த கிருத்த கர்ம கிருத்து. கர்மன் ய கர்ம அப்படின்னா கர்மணி அகர்ம, கர்மணி அப்படின்னா கர்மாவில், அகர்மன ஞானம். இப்போ இன்னும் டிஃபிகல்ட்டி வரும், யாரெல்லாம் வந்து இன்ஆக்ஷன் அர்த்தம் பண்ணுறாலோ அகர்மாவுக்கு, ஆக்ஷனில் இன்ஆக்ஷனை பார்க்கணுன்னா அப்புறம் இன்ஆக்ஷனில் ஆக்ஷன் பார்க்கணும்னு வச்சுக்க ரொம்ப குழப்பமாக இருக்கும். இதுக்கு இன்னும் பெரிய விசாரணமாக இருக்குது தேசிய நம்ம அதெல்லாம் சொல்ல போகிறதில்லை. அவர் கேட்குறாரு இப்போ ஞானம் வேறு கர்மா வேறேன்னு சொன்னால் எப்படி ஒன்றுதில்ல, ரெண்டு விஷயங்கள் சிமிலராக இருந்தால் தான் அதில் பார்க்க முடியும், ரெண்டு விஷயங்கள் வேறு வேறேன்னு சொன்னால் வச்சுக்கோ ஒன்று ஒன்று பார்க்கவே முடியாது இல்லையா. இப்போ கர்மயோகம் வேறு ஞான யோகம் வேறு தானே, அப்போ எப்படி கர்மயோகத்தில் ஞான யோகத்தை பார்க்கணும் கேள்வி கேட்குறாரு. அவரே கேட்டுக்கிறாரு கர்மயோகமும் ஞான யோகமும் ஒன்றா இருந்து வச்சுக்கோங்கோ, ரெண்டாவது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டும் வேறேன்னு சொல்லிட்டோம்னா அப்போ ஒன்றுத்தில் ஒன்று பார்க்க முடியாது கரெக்டாக. இப்படிலாம் அதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இதுலேயே இருக்குது அப்படின்னா அகர்மா நான் ஆக்ஷன் இன்ஆக்ஷன் எடுத்துட்டா ஆக்ஷனில் இன்ஆக்ஷன் பார்க்குறேன்றான், இன்ஆக்ஷனில் ஆக்ஷன் பார்க்கலாம், இன்ஆக்ஷன் இதில் என்ன ஆக்ஷனில் பார்க்கலாம், ஆனால் ஆக்ஷனில் இன்ஆக்ஷன் பார்க்க முடியாது, அதனால் ஏற்பட்ட குழப்பம் வரப்போகுது. அப்போ கர்மணி அகர்ம யஹ பஷ்யேத், எவன் பார்க்கின்றானோ அதே மாதிரி அகர்மணிச்ச கர்ம யஹ பஷ்யேத், கர்மா அல்லாததில் அதாவது ஞானத்தில் கர்மா இவன் பார்க்கிறானோ ச புத்திமான் மனுஷியேஷு, அவன் தான் மனுஷன்லேயே புத்திமான இருந்துட்டான். ச யுக்தா கிருஷ்ண கர்ம கிருத்து, அவன் தான் என்ன பண்ணுறான் எல்லா காரியத்தையும் செய்தவனாக ஆகின்றான் சொல்றான். அகர்ம சப்தேன அத்த கர்மேதரத்து பிரஸ்துதம் ஆத்ம ஞானம் உச்சதே. திருப்பியும் ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணுறார் அகர்மன்ற வேர்ட்னால கர்மேதரத்து அப்படின்னா கர்மத்தை காட்டில் வேற இருக்கக்கூடிய பிரஸ்துதம் தொடங்கப்பட்ட ஆத்ம ஞானத்தை ஆத்ம ஞானம் சொல்லப்படுகிறது. கர்மணி கிரியமானே ஏவ ஆத்ம ஞானம் ஏ பஷ்யேத் அகர்மணிச்ச ஆத்ம ஞானே வர்த்தமான ஏவ ஏ கர்ம பஷ்யேத். அதான் கர்மாவில் ஞானத்தை பார்க்கணும், ஞானத்தில் கர்மாவை பார்க்கணும்னு சாதிக்கிறார். கிம் உக்தம் பவதி, என்ன சொல்ல வர்றார் இப்போ அவரே கேட்டுக்கிறார் கிம் உக்தம் பவதி. இப்போ இதை யோசிச்சு பார்க்கணும் வச்சுருந்தோம், ஆக்ஷனில் வந்து எப்படி நாலேஜை பார்க்குறதுன்னு சொன்னால் ஒரு எக்ஸாம்பிள் தோன்றது என்னென்னா எல்லாமே இந்த கிச்சனுக்குள்ளே தான் எக்ஸாம்பிள் சொல்லுறோம், ஏன்னா ரொம்ப அப்பீலிங்கான எனக்கும் பிடிச்ச இது ஏரியா கிச்சன், நிறைய விஷயம் அப்பீலிங்காக அது டக்குனு புரிஞ்சிக்க முடியும், அதாவது அதிகம் நீங்களாம் தப்பாக எடுத்துக்கூடாது டிஸ்கிரிமினேஷன் இல்லை இல்லை, பட் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இப்போ லேட்டாக வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்கு டைம்லாம் தாண்டி போயிடுது, அப்போ சாதம் போடணும், சாதம் போட்டால் வச்சுருக்கோம் கண்டிப்பாக கோவமாக தான் இருக்கும், எல்லாம் ஆசையாக போடலாம் பதினொரு மணிக்கு சாப்பிட வந்தா அப்போ டமால் டமால் எல்லாம் விவரம் வச்சுருக்கோம். இப்போ அவள் பண்ணுற ஒரு ஒரு காரியத்திலையும் எது நமக்கு தெரியுது அந்த கோபம் தான் தெரியுது, சாதம் போடட்டும் எது எதை குத்தினாலுமே ஒரு இது இல்லை. இதே டைமுக்கு வந்திருக்கோம் அப்போ சாதம் அப்போ இல்லை அன்பு ஜாஸ்தியாக இருக்குது, இதை போட்டிருக்கோம் அதை போட்டிருக்கோம் அப்போ பாருங்க அந்த அவள் சர்வ் பண்ணுறா அது ஒரு காரியம், ஆனால் அந்த காரியத்தில் நமக்கு பிரதிபலிக்கிறது பாவம்தான், ஒன்று அன்பு இல்லாட்டி கோபம். இப்போ இந்த அன்பு பாவம் வந்து காரியமா, காரியம் கிடையாது, அது கர்மா கிடையாது அது பாவம். ஆனால் அந்த காரியத்தில் நமக்கு அது தோன்றதா இல்லையா, ஒரு அம்மா குழந்தைய கொஞ்சிறா அப்போ நமக்கு வந்து அந்த அன்பு தான் தெரியுது, அங்கே அவள் எப்படி கொஞ்சிறான்னு நமக்கு செகண்டரி, எவ்வளோ அஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
லோகத்திலே பாருங்கள், நாய் நாய்க்குட்டியை கொஞ்சிருது இல்லை மாடு கண்ணுக்குட்டியை கொஞ்சிருதுன்னு பார்த்துச்சு, அதில் நமக்கு தெரியறது அந்த பாவம் அன்பு தான் தெரியும். அப்போ கோபத்துலேயும் அப்படிதான், எத்தனை அடித்து உதைச்சாலும் நம்ம தெரியுது அதில் கோபம் தான் தெரியுது. அப்போனா கண்டிப்பாக ஆக்ஷனில் நம்மளால் ஒரு பாவத்தை பார்க்க முடியுது, பார்க்க முடியாமல் இல்லை. ஒரு லெவல் ரீச் பண்ணாதான் அப்படி கர்மால ஞானத்தை நம்மளால் பார்க்க முடியும். அது வரைக்கும் நமக்கு என்னவாக இருக்கும், ஏட்டு சுரக்காக இருந்தால் இருக்கும், பட் ஸ்டில் இட் இஸ் நாட் இம்பாசிபிள்ன்றதா என்னோட பாயிண்ட். அப்போ கர்மால ஞானத்தை பார்க்கறதுன்றது இட் இஸ் நாட் இம்பாசிபிள், பார்க்க முடியும். பட் அந்த லெவலுக்கு நம்ம உயர்த்திக்கணும், உயர்த்தினா பார்க்க முடியும். கிரியமானம் ஏவ கர்ம ஆத்ம யாத்தாத்ம அனுசந்தானேன ஞானக்காரம் யஹ பஷ்யேத். அந்த கர்மாவை பண்ணச்சேவே ஆத்ம யாத்தாத்ம அனுசந்தானேன. நம்ம யாருன்றது ஞாபகம் வச்சுட்டே இருக்கோம். இப்போ திருவாரூர் நம்ம சம்பிரதாயம் தான் அதெல்லாம் கரெக்டாக ஒட்டி வரும். ஒருத்தர் வந்து கைங்கரியம் பண்ணுறாருன்னா நான் பண்ணுறேன்னு நினச்சின்னே பண்ணார் வச்சுருக்கோம். அப்போ அவர் கண்டிப்பாக கர்மாவில் ஞானத்தை பார்க்கல. ஏன்னா நான் பகவானுக்கு சேஷபூதன், தாசபூதன், அவனுக்கு கைங்கரியம் பண்ணுறது என்னுடைய சொரூபம் நினச்சினே ஒருத்தர் பண்ணுறாரு வச்சுருக்கோம். அப்போ அவர் தான் அந்த கர்மால ஞானத்தை பார்க்குறார், நாட் அதர்ஸ். அதுதான் அவரோட பாயிண்ட்டு. அதை விட்டு அகங்காரத்தோடு பண்ணால் அது தேசம் விசாரம் பண்ணுறாரு, அது விக்ரமாக போயிடும். நான் பண்ணேன்னு சொல்லச்சவே பண்ணதுக்கே வந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல போகிறார். இந்த மாதிரி யாருது தச்ச ஞானம் கர்மணி அந்தர்கதத்தையா கர்மாக்காரம் யக பசியது இது உத்தம் பவதி. அதான் அந்த ஞானமானது கர்மாவில் அந்தர்பூதமாக இருக்குது. ஏண்டா பண்ணுறேன் எப்போ கேட்டாலும் என்ன இது நான் பண்ணணும், என்னோடய கர்த்தவியம் இது, பெருமாளுக்குடைய கடமைன்ற ஞானத்தோட காணணும், அதுதான் ஞானமாக இருக்கு. கிரியமானேஹி கர்மணி கர்த்திருபூத ஆத்ம யாத்தாத்மிய அனுசந்தானின் தது உபயம் சம்பன்னம் பவதி. இப்போ அந்த கர்மாவை பண்ணச்சேவே அந்த யாத்தாத்மிய ஞானத்தோடு சேர்ந்து பண்ணச்சே ரெண்டுத்துமே சாதிக்கலாம், கர்மாவையும் சாதிக்கலாம் ஞானத்தையும் சாதிக்கலாம் என்கிறார். ஏவம் ஆத்ம யாத்தாத்மிய அனுசந்தான கர்ப்பம் கர்ம யக பசியது ச புத்திமான் கிருஷ்ண சாஸ்திரார்த்தபித் மனுஷியேஷு ச யுக்த மோக்ஷார்கா. அதே மாதிரி ஞானத்திலும் கர்மாவை ஞானத்திலையும் கர்மாவை எவன் பார்க்கிறானோ அவன் எல்லாவற்றும் அறிந்தவனாக இருக்கான், மோக்ஷத்துக்கு அருகா. அருகானா ஏற்றவன், எலிஜிபிள், அவனே அனைத்தையும் செய்து முடித்தவனாக ஆகின்றான்னு சாதிக்கிறார். பிரத்யக்ஷேன கிரியமானஸ்ய கர்மணக ஞானாகாரதா கதம் உபபத்தியதே. திருப்பி சங்கதி சொல்கிறார், எப்படி இது முடியும், பிரத்யக்ஷமாக பார்த்துட்டுருக்கோம் காரியம் நடக்கிறதுன்னு, அந்த காரியத்தில் போயிட்டு அதை ஞானபூர்வமாக எப்படி பார்க்க முடியும், அதை ஞானமாக எப்படி பார்க்கறதுன்னு சொல்கிறார். எஸ் சர்வே சமாரம்பாக காமசங்கல்ப வர்ஜிதாக ஞானாக தசித கர்மானம் தம் ஆகு பண்டிதம் புதாகா. எஸ்ய சர்வே சமாரம்பாக எவனுடைய எவனுக்கு ஆரம்பிக்கப்பட்ட அனைத்து கர்மாக்களும் எப்படி இருக்குது, காம சங்கல்ப வர்ஜிதாக. இப்போ ரெண்டு பதம் இருக்குது, காம சங்கல்ப வர்ஜிதாக. சாஸ்திரங்களில் ஒரே அர்த்தத்தை சொல்கிற ரெண்டு பதங்களை சொல்லி போட்டால் அது தோஷம், புனருக்தி தோஷம்னு அது பேர். இப்போ காம சங்கல்பம் இருக்குது, காமம்னாலும் சங்கல்பம்னாலும் ஒன்றுன்னு அர்த்தம் பண்ணால் வச்சுக்கோ, அப்போ தோஷம் வந்துடும். ஏன்னா ஒரே அர்த்தத்தை எது கண்டிப்பாக ரிப்பீட் பண்ணணும். சாஸ்திரம் வந்து உபன்யாசமோ இதுவோ கிடையாது, கிறிஸ்பாக சொன்ன விஷயத்தை. அப்போ காம சங்கல்ப வர்ஜிதாக அர்த்தம் வேறு மாதிரியாக பண்ணுன்றது பாஷ்யக்காரருடைய இது. அந்த த்ரெட் ஆஃப் கீதா இருக்குது, அந்த கீதை த்ரெட்டை நம்ம பிடிச்சாதான் அர்த்தம் செய்ய பண்ணிக்க முடியும். மொத்த கீதையோட தாத்பரியமே அகங்கார மமக்காரத்தை விடுறது தான். அகங்கார மமக்கார வர்ஜம் காரியம் பண்ணாதான் ஞானத்தை பார்க்க முடியும். அப்போ காமன்னு கேட்டால் மமக்காரம், ஆசையோடு பண்ணுறானா இல்லையா, பலன் மேலே ஆசை எங்கே இருக்கான், அது மமக்காரமாக போய்ட்டுருது, எனக்கு இது பலிக்கட்டும்னு பண்ணுறான். சங்கல்பம்னா அகங்காரம் என்னன்னு சொன்னால் அப்படி சொல்லப்படுறதுக்கே அனாத்மாவை ஆத்மாவை நினச்சிக்கிறது, இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்ற எண்ணத்தோட இருக்கிற சங்கல்பம். அப்போ மமக்கார அகங்கார வர்ஜிதாக எவனுக்கு எல்லாமே ரெண்டு நீங்க பெற்றிருக்கோ. அப்போ ஞானாக்னி தக்த கர்மானம், ஞானத்தை வந்து நிறைய இதுக்கு கம்பேர் பண்ணுறேன், அக்னிக்கு கம்பேர் பண்ணுறான். ஒரு வாள் அசி ஞானாசினா அப்படி சொல்ல போகிறார், ஞானன்ற கத்தியால் அஞ்ஞானத்தை வெட்டி விடலாட்டு. இந்த மாதிரி இந்த இடத்துல ஞானன்ற அக்னினால் தக்த கர்மானம், மூட்டை மூட்டையாக சேர்த்து வச்சிருக்கக்கூடிய அந்த கர்மா பலனை கொடுத்த கர்மா இருக்கு இல்லையா, அதெல்லாம் எரிக்கப்பட்டவனை அவனை பண்டிதன் என்று கூறுகிறார்கள். எஸ் முமுக்ஷோ சர்வே, எந்த முமுக்ஷுவுக்கு திரவியார்ஜனாதி லௌகிக கர்ம பூர்வக நித்திய நைமித்திக காமியரூப கர்ம சமாரம்பாக காமவர்ஜிதாக. எல்லாத்துக்கும் ஆரம்பம் என்ன, திரவிய அர்ஜனம், அர்ஜனம்னா சம்பாதிக்கிறது, அதனால் முதல்ல அதை போட்டுட்டார். திரவிய அர்ஜனாதி, திரவியத்தை சம்பாதனம் பண்ணுவதை முதலாக கொண்ட
ஸோ நம்மளும் அதான் நீ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அங்கேயே ஸ்டாப் ஆகிடுறது, திரவிய ஆர்ஜனமே அங்கேயே எல்லா கிரமும் முடிஞ்சு போயிடுது. அதுக்கு மேலே நித்திய நியமித்திக்காக போக மாட்டேன்றது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அதுவே ஜாஸ்தியாக இருக்கு. அப்போ அப்படி சமாரம்பாக காமவர்ஜிதாக, காமம் இல்லாமல் இருக்கு அப்படின்னா என்ன, பலசங்கரகிதாக, பலத்தில் ஆசை இல்லாமல் இருக்கோ சொன்னார். நெக்ஸ்ட் சங்கல்ப வர்ஜிதாக சொல்ல போற, பிரகிருத்தியா தத் குணைஷ்ட ஆத்மானம் ஏகீகிருத்திய அனுசந்தானம் சங்கல்பா. இயற்கையோட பிரகிருத்தியோட கூட சரீரத்தோட கூட அதோட குணங்களோட கூட தன்னை மாத்தி புரிஞ்சுட்டுதான். கர்த்திருவம் நம்ம கிட்ட இருக்கு, உனக்குலாம் சொன்னா தெரியல, ஏஜென்சின்னு பேர் இருக்கு. ஞாத்திருவம் கர்த்திருவம் பௌத்திருவம், ஞாத்திருவம் இருந்தாதான் கர்த்திருவம், நோய்ங்கிறது இருந்தாதான் பவர் இருந்தாதான் ஏஜென்சி கிடைக்கும், ஏஜென்சி ஒத்துண்டாதான் பௌத்திருவம் கிடைக்கும். இப்போ ஜீவா கர்த்தாவே இல்லைன்னு சில பேர் அறிவு பண்ற. இப்போ எப்படி கர்மா அவனுக்கு வந்து சேர்ந்தது? இப்போ சாங்கியத்தில் அத்வைதத்தில் அந்த ப்ராப்ளம் வரும். சாங்கியம் அவள் சொல்றானா ஜீவன் கர்த்தா கிடையாது, கர்த்தா இல்லாட்டி அந்த கர்மா பண்ண பலன் இருக்கணும், அது இப்போ வந்து இப்போ எப்படி வந்து சேரும் இவனை வந்து? கர்மான்றது என்ன ஆக்சுவலா, நம்ம எதையோ பண்ணியிருக்கோம் முன்னாடி அதோட பலன், பெண்டிங் ரிசல்ட்னு வச்சுப்போம். பரீட்சை எழுதாதுன்னு ரிசல்ட் கொடுத்தா பீகார் மாதிரி என்ன பெருமா, இவன் பரீட்சையை எழுதலைன்னா அப்போ ரிசல்ட் மார்க் ஷீட்லாம் இப்படி வர முடியாது, வர முடியாது. அதனால ஜீவனுக்கு கர்த்தத்தை ஒத்துனே ஆகணும். இப்போ இவனுக்கு கர்த்தத்துவம் இருக்கு, இவனே கர்மா பண்ண முடியுமான்னு கேட்டால் இவனால் கர்மா பண்ண முடியாது. இவன் பண்ணிக்கிறான் இது சரீரத்தை வச்சுட்டு, ஏன்னா அதுக்கு அங்கம் வேணும், பண்ணுறதுக்கு வந்து கர்மேந்திரியங்கள் வேணும். அப்போ கர்மேந்திரியங்களை கொண்டு கர்மேந்திரியங்கள் தானாக இயங்காது இல்லையா? ஒரு கார்பெண்டர் இருக்கான், டூல்ஸ்லாம் கொண்டு வரான், டூல்ஸ்லாம் தானாக போட்டுட்டு அப்புறம் எதுக்கு? அப்போ அவன் என்ன பண்ணுறான், அந்த டூல்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஃபர்னிச்சர் பண்ணுறான். அப்போ அவனே பண்ணுறான்னு கேட்டால் அவன் பண்ணல, அந்த டூல்ஸை வச்சுட்டு தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஏஜென்சி எக்ஸசைஸ் பண்ணி அவன் பண்ணுறான். அது மாதிரி ஜீவாத்மாவுக்கு கர்த்தத்தை ஒத்துக்கணும், ஒத்துண்டா தான். இப்போ அது நன்னா வந்திருக்கோ, நன்னா வந்தால் யாரை அப்ரிஷியேட் பண்ண போகிறோம்? இப்போ கார்பெண்டர் தான் அப்ரிஷியேட் பண்ணுறோம், ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு, வர மாதிரி என்ன பண்ணுறது, நம்ம டூல்ஸ் தான் சொல்ல போகிறது இல்லை. இப்போ இப்போ சாங்கியம் என்ன சொல்கிறான்னா பண்ணுறது அந்த டூல்ஸ் தான் அப்படிங்க. அப்புறம் நம்ம அவனை விட்டுணும், அதை தான் பார்த்து அப்ரிஷியேட், ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிக்கிறது எல்லாம் சொன்னோம், அபத்தமாக இடம் வந்து அவனை அப்போ அட்டாச் பண்ண முடியாது அந்த ரிசல்ட்டை. அதனால் இந்த நம்மளோட பிரகாரம் ஜீவாத்மாவுக்கு கர்த்தத்துவம் உண்டு. ஆனால் என்ன சிக்கல்னா, கர்த்தத்தை தியாகம் பண்ணுங்க. எதுக்கு இருக்குன்னா தியாகம் பண்ணுறதுக்காக இருக்கு, எனக்கு இருக்குதான் வாஸ்தவத்தில், ஆனால் நான் பண்ணல, ஏன்னா பெருமாள் பண்ண வைக்கிறான்ற எண்ணம் போகணும். ஏன்னா நான் பண்ணேன் நான் பண்ணேன்னு நினப்பிருந்தேனா, அப்போ அதை அனுபவிக்காமல் போகிறோமே. ஒரு மாம்பழ செடியை வச்சுட்டு போகிறோம் வச்சுருந்தோம், ஒருத்தருக்கு ஒரு ஆற்றுல பிராணனே போகல, ஏன்னா பிராணம் போகல பார்த்தா மாம்பழம் என்ன மாம்பழ செடி போட்டிருக்கா, அது அடுத்த வருஷம் தான் அது காய்ச்சல் வரும், அதை பார்த்துட்டு போகலான்னு நினைச்சிருந்தேன். வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னா, ஏன் நம்ம போட்டது கஷ்டப்பட்டு எங்கேயோ உடனே வச்சா சரியான்னு சொல்கிறா இப்போ. அப்போ நான் போட்டேன், நான் அதை அனுபவிக்கணும், எண்ணம் இருக்கா இல்லையா? நிறைய பேருக்கு நிஜமாக இது வாஸ்தவம், ஜோக் இல்லை. பிராணம் போகாமல் இருக்கா ஒரு காரணம் என்னன்னா, அவள் ஏதோ குறை இருக்குது மனசில், எதையோ நினை எதையோ ஆசைப்பட்டு இருக்கா, அப்போ திருப்தி பிறந்ததே இருக்கணும். இப்போ கிருஷ்ணன் சொல்ல போகிறார், அந்திம ஸ்மிருதி கடைசியாக ஒருத்த எதை நினச்சிட்டு இருக்கானோ அதுவாக தான் பிறப்பாவீங்க. அதனால தான் பகவான் நினைக்கணும்னு சொல்கிறோம், அதுக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டு பிரபன்னா அந்திம ஸ்மிருதி தேவையில்லை. எல்லா இதுதான், எல்லா கண்டிஷனும் அன்டிக் தான், பத்து பாக்ஸ் வச்சுக்கோ, எல்லா அன்டிக்கு பிரபன்னனுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறது. பக்தி யோகம் பண்ணுறவனுக்கு ரொம்ப முக்கியம், கடைசியில் எதை நினைக்கிறான்னு ரொம்ப முக்கியம். அதனால தான் ஆழ்வார்லாம் அப்படி பாருக்கா பாடியிருக்கா, அப்போதுக்கு இல்லையா கப்பவாத பித்தைன்னு சொல்கிறார் குலசேகர ஆழ்வார். பிராண பிரயாண சமய அது போகிற அன்றைக்கி எல்லாம் போட்டு கழுத்து அடைச்சிடும், அதனால் இப்போவே சொல்லி வச்சுட்டேன்னு ஒரு திருநாமத்தை சொல்கிறேன்னு சொல்கிறார். அதான் தாத்பரியம் அதுக்கு, ஏன்னா கடைசி காலத்துலாம் சொல்ல முடியாதுன்னு அவளை தெரியும். அப்போ ஏகீகிருத்தி அனுசந்தானம் சங்கல்பா, அப்போ தன்னை அதோடு ஐடென்டிஃபை பண்ணின்றான், இந்த சரீரம் தான் நானுன்றப்ப தான் அகங்காரம் வருது, அதுதான் என்னது சங்கல்பா. பிரகிருதி வியுக்த ஆத்மஸ்வரூப அனுசந்தான யுக்தத்தையா தத் ரஹிதா. பிரகிருதி வியுக்த, வியுக்தனா அதோட காட்டிலும் வேறான இல்லை பிரிந்த, அப்போ சரீரத்தை காட்டிலும் வேற இருக்கக்கூடிய அந்த ஸ்வரூப ஆத்ம ஞானத்தை ஸ்வரூபத்தை அனுசந்தானம் பண்ணிருக்கிறது தான் அவ அவ பண்ணிருக்கா. அந்த மாதிரி தம் ஏவம் கர்ம குருமானம், அப்படிப்பட்ட கர்மா பண்ணுறவாளே பண்டிதம், பண்டிதன்னா அந்த ஞானஸ்தன், கர்ம அந்தர்கத ஆத்ம யாத்தாத்ம ஞானாக்னா தத்த பிராச்சீன கர்மானம் ஆகு தத்வஜாக. அப்படிப்பட்டவாள் தான்
போக்கடிக்கப்பட்ட கர்மா உடையவன் அர்த்தம். இப்போ பிரபத்தி பண்ண என்ன ஆறுது ஆக்சுவலா? எல்லாம் பிரபத்தி பண்ணுறா, பிரபத்தி என்ன மோட்சம் கிடைக்கிறதுன்றா. ஆக்சுவலாக என்ன ஆறுதுன்னு கேட்டால், பிரபத்தி பண்ண க்ஷணத்தில் உத்தர க்ஷணத்திலேயே நம்மளுடைய சஞ்சித கர்மாவும் சஞ்சித கர்மா எரிக்கப்படுறது, எதுவுமே இருக்காது. எவ்வளோ மூட்டையாக தானே போச்சு, பொசுக்கியாச்சு. பிராரப்த கர்மாவும் என்ன ஆறுதுன்னு கேட்டால், இந்த ஜென்மாவுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் மிச்சம் இருக்குது, மொத்தம் போகாது. நான் பிராரத கர்மம் மொத்தம் போயிட்டு வச்சுருக்கோம். அப்போ பிரபத்தி பண்ணவுடனே மோட்சம் தானே, யாரும் வரமாட்டா. அப்புறமா நான் மாமரம் நட்டுருக்கேன், எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு போகணும். அதனால் ஒன்றும் அவசரம் இல்லை சுவாமி. ஏதோ தேகாவசானே, இந்த சரீரம் போனப்போ வரணும் வரேன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ சரீரம் இருக்குன்னா கர்மா போகணும். அதனால் இந்த ஜென்மாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் வச்சுட்டு சேர்த்து அதையும் பொசுக்கிடுறாரு. சரி, ஆகாமி கர்மா இருக்குது. இப்போ மிச்சம் இருக்கிற நாளில் எல்லோரும் ஆய்வாசனா மாதிரி வாசித்தும் பூசித்தும் போக்கியும் போதும் பண்ணுறது இல்லை, எல்லாம் அப்படி பண்ணுறது இல்லை. என்னமோ பண்ணிட்டு இருக்கோம்னா என்ன தாத்பரியம் கேட்டால், அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக எங்கே இருக்கிற நாள்லையும் கர்ம பலத்தை தியாகம் பண்ணுற கர்மா பண்ணுறோம். அது எங்கே இருக்குன்னு கேட்டால், குறிப்பு சந்தியாவந்தநாதிகளில் ஸ்ரீ பகவதாக்கியா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் உபாசிஷி, எனக்காக இந்த கர்மாவை பண்ணல, இது பெருமாவோட பிரீத்திக்காக பண்ணுறேன்னு பிரபத்தி பண்ணதுக்கப்புறமா பண்ணக்கூடிய கர்மாலாம் எனக்கு பண்ணல, எனக்கு பண்ணல, பெருமாளுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டே பண்ணச்சு. அப்போ அந்த பலன் உண்டாது. எனக்காக பண்ணுறேன் ஆயுர் ஆரோக்கிய பிரீத்தியத்தும் சொல்கிறாங்க. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக நிறைய வைஷ்ணவா வந்து அப்தபூர்த்தி இதெல்லாம் பண்ணிக்கவே மாட்டேன். ஏன்னா லௌகீக பலனாக வேண்டதாக இருக்குது. ஆக்சுவலாக ஆயுஷமானது குழந்தைக்கு தான் பண்ணணும்ல, அவாவா எவ்வளோ வயசுலாம் பண்ணிக்கலாம், வருஷா வருஷம் ஆயுஷமாக பண்ணிக்கலாம் உட்காந்து. அப்போனா என்ன தாத்பரியம், இன்னும் ஆயுசு நீளும் அப்படின்ட்டு. அப்போ அந்த கர்மாவில் போய் நான் பலன் இல்லாமல் பண்ணுறேன்னு சொன்னால் பண்ணுறதே வேஸ்ட். அப்படின்னா ஆயுஷம் பண்ணுறதே நம்ம இதுக்காக, அங்கே போய் பலன் தான் பண்ண சொல்ல முடியாது. அதனால தான் அர்ச்சனை பண்ண மாட்டா, கோவிலில் போய் அர்ச்சகம் என்ன பண்ணுறா, ஆயுர் ஆரோக்கியத்தை ஏதோ சொல்லிகிட்டு இருக்கா, அதெல்லாம் அப்படி கேட்கக்கூடாது. இப்படி ரொம்ப இது ஸ்ட்ரிக்டாக பார்த்தா, அப்போ இப்படி ஒரு ஒரு கர்மாவையுமே நம்ம பலனை எதிர்பார்க்காமையே பண்ணுறதா இருந்தால் ஐடியலிஸ்டிக்லி, அப்போ ஐடியலி அப்போ ஆகாமி கர்மம்னு சொல்ல கர்மம் ஒட்ட போகிறதில்லை. அப்போ சஞ்சித கர்மாவும் போயிடுது, ஆகாமியும் ஒட்ட போகிறதில்லை. இந்த தேக அவசானம் வரைக்கும் தான் பிராரத கர்மானா, அதனால தான் மோட்சம் கிடைக்கிறது. அதுதான் மோட்சத்துக்கு வையாது. அப்படி தர்த பிராச்சீன கர்மானம் அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போய் வைக்கிறது. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தன் வரான் வேறு ரூட்டில், பிரபத்தியை பண்ணுறான், பொறுமை டேரெக்டாக அங்கே வச்சிடறாரு. அதனால் அவனை ஈக்குவலண்ட்டாக இது மாதிரி சேர்ந்தனே. இப்போது எல்லோரும் தக்த கர்மானம் முடிஞ்சு போயிடுது அப்படின்ட்டு. அத கர்மனாக ஞானாக்காரத்தும் உபத்தியதே, அதனால் கர்மாவுக்கு ஞானத்தினுடைய ஆக்காரத்துமானது உபபத்தியதேனா பொருத்தமாக இருக்கிறது. ஏததேவ விவணோதி தக்வா கர்மபலாசங்கம் நித்திய திருப்தோ நிராசய கர்மன் அபிப்பிரவிருத்தியோபி நெய்வ கிஞ்சித் கரோதி சகா. தெக்வா விட்டு விட்டு, எதை விட்டு விட்டு, கர்மபல ஆசங்கம். கர்மபல அசங்கம் இல்லை, ஆசங்கம். ஏன்னா அசங்கத்தை விட்டுனா பட்டாச்சுன்னு அர்த்தமாயிடும். ஆசங்கம் கர்மபலத்தை அட்டாச்மெண்ட்டை விட்டுட்டு நித்திய திருப்தா நிராசய, எப்பொழுதும் கண்டென்டட் பை ஹிம்செல்ஃப். நிராசிரயனா எந்த எது டிபெண்டன்சியே இல்லை. கர்மணி அபிப்பிரவிருத்தோபி, அப்படிப்பட்ட ஒரு கர்மாவை பண்ணதாக இருந்தால் ஆல்மோஸ்ட் பிரபத்தி பண்ணவாளை எடுத்துக்கலாம் இருக்குல்ல. அவளுக்கு நெய்வ கிஞ்சித் கரோதி சக, நெய்வ கிஞ்சித் கரோதி சகனா, இப்போ திருப்பியும் வந்து முன்னாடி சொன்ன மாதிரியே என்ன சொன்னார், கர்த்தாரம் அப்படி மாம் வித்தி வித் எக்கர்த்தாரம் அப்படின்னு சொன்னார். இந்த சிருஷ்டியை நான் தான் உண்டு பண்ணேன், இதுக்கு நான் தான் கர்த்தா, நான் கர்த்தாவும் இல்லைன்னு சொன்னார். எப்படி ஒரு கர்மாவுக்கு ஒருத்தனே கர்த்தாவும் இருந்தது கர்த்தா எல்லாம் இருக்க முடியாதுன்னு கேட்டால், அப்போ சொன்னார் இந்த சிருஷ்டியை உண்டு பண்ணது என்னோட கர்மா, ஆனால் அது இருக்கக்கூடிய வைச்சித்திரியம் இருக்கே அதுக்கு நான் கர்த்தா இல்லைன்னு சொன்னார். ஏன்னா அது அவாவாளுடைய கர்மா. அது மாதிரி இப்போ ஒருத்தன் பண்ணுறான்னா அவன் காரியத்தை பண்ணிடுச்சே கூட அவன் கர்த்தா இல்லை, அவன் ஒன்றுமே பண்ணுறதுலேருந்து அர்த்தம் அதுக்கு. ஏன்னா ஞானத்திலே எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கான்னு அதுக்கு தாத்யமாக இருக்கு. கர்மபலாசங்கம் தியக்வா நித்திய திருப்தோ நித்தியே ஸ்வாத்மனி இவ திருப்தா. நித்திய திருப்தா என்ன அர்த்தம்னா நித்தியே ஸ்வாத்மனி, நித்தியமாக இருக்கக்கூடிய தன் ஆத்மாவிலேயே திருப்தியாக இருக்கக்கூடியவன். அதனால யோகால சொல்லி கூட அந்த பதஞ்சலி ரொம்ப எடுக்கல, அட்டயோகாலெலாம் சொல்லிச்சு, சில யோகி ப்ராக்டிஸ்லாம் பண்ணிச்சு, உள்ளுக்குள்ளேயே நெட்டர்லாம் வரும் அப்படிங்கிறான். அதை சாப்பிட்டுட்டே உயிரோடு இருக்கலாம் அப்படின்லாம் இருக்குது. சில யோகாலாம் பண்ணிச்சு, சில விபரீதமான ப்ராக்டிசஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணிச்சு அமிர்தமானது சுரக்கம் சுரந்தால் அது சாப்பிட்டுன்னு இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அவள் வெளில எங்கேயும் போவாண்டா, உள்ளுக்குள்ளேயே எல்லாம் வரப்போகிறதுனு தாத்பரியமாக இருக்குது. ஆனால் அது இது இது அப்படி இல்லை, இது இது பேர் ஆத்ம ஞானம். இது
அந்த ஆத்மாவில் ருச்சி இருக்கு, அதுலேயே ஊண்டி இருக்குச்சு. நிராசிரயன அஸ்திர பிரகிருத்தவோ, இந்த உடம்ப ஆசிரிச்சு இல்லை. ஏன்னா நமக்கு இப்போ ஏற்படக்கூடிய சுகதுக்கங்கள்லாம் இந்த உடம்பு அனுசரித்து தான் இருக்கு இல்லையா? இல்லாட்டி நமக்கு தெரிய போகிறது இல்லையே. முதல்ல நம்ம ஆத்மான்ற ஞானம் இருக்கணும். இருந்து இருக்கிற பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சுகதுக்கங்கள் அந்த உடம்பு அனுசரித்து தான் இருக்கு. அதனால் அஸ்திர பிரகிருத்தவும் ஆசிரய புத்தி ரஹிதோ யஹ கர்மாணி கரோதி. உடம்பு சரியாக இருக்குது சரியா இல்லைன்ற கேள்வியே இல்லை. இன்றைக்கி அதை பண்ணணுமா? பண்ணணும். நமக்கு என்ன தோன்றது? உடம்பு சரியா இல்லை, இப்போ போய் எல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிண்டா இன்னும் உடம்பு சரியில்லாமல் போயிடுமே, அப்புறம் யார் கஷ்டப்படுறதுன்னு நம்ம பண்ணாமல் இருப்போம். ஆனால் ஞானிகளுக்கு அப்படி இல்லை, உடம்பு சரியாக இருக்கோ இல்லையோ கர்மமாக பண்ணணும். 43 விஷயம் தான் பண்ணாதான். உடம்பு சரியில்லை அப்பயும் அந்த காத்தால் இருந்து அந்த சின்ன ஜலத்தில் தீர்த்தா மாட்டுறது. ஏன்னா உடம்பை பற்றி அவளுக்கு அக்கறை இல்லாமல் இருக்கு. நம்மளாம் தான் யோசிப்போம், இந்த பண்ணாறு ஆட்டம் 8 மணி ஆட்டம் 9 மணி ஆட்டம் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது இல்லையா? அப்படி ச கர்மாணி ஆபிமுக்கியன பிரபுத்த அப்படி, அவன் அந்த கர்மாவை பண்ணி கொண்டிருந்தால் கூட நான் ஏவ கிஞ்சித்து கர்ம கரோதி, ஃபுல்லாக அதில் எங்கேஜாக பண்ணிட்டு இருந்தால் கூட அவன் ஒன்றும் பண்ணதாக கணக்கே இல்லை. கர்மாபதேசியன்னா ஞானாபியாசம் ஏவ கரோதி இத்தியர்த்த. கர்மன்ற அபதேசத்தினால, கர்மன்ற வியாஜத்தினால அவன் என்ன பண்ணுறான்? ஞானத்தை தான் மேற்கொண்டு இருக்கான், ஞான யுகத்தில் தான் இருக்கான்னு தாத்பரியமா இருக்கு. புனகாபி கர்மனா ஞானாகாரத்தா இவ விசோத்தியதே, மறுபடியும் கர்மன்ற சப்தத்தினால ஞான ஆகாரத்தா, ஞானத்தினுடைய ஆகாரத்தையே விசோத்தியதேனா கூறப்படுகிறது அப்படின்னு சொல்ற. கண்டி பண்ணலாமா என்ன பண்ணலாமா? சரி. நிராசீஹி யத சித்தாத்மா தியக்த சர்வ பரிக்கிரக, சாரீரம் கேவலம் கர்ம குருவன் ந ஆப்னோதி கில்பிஷன். குருவன் நாப்னோதின்னு இருக்கு, குருவன் ந ஆப்னோதி கில்பிஷன், கில்பிஷம்னா பாபம், கில்பிஷம் ந ஆப்னோதி அதை அடைவதில்லை. யாரு? நிராசீஹி. நம்ம பொதுவாக தமிழில் சொல்லிச்சு நிராசைன்னு சொல்றோம், ஆசை நிராசையா ஆயிடுத்து, அவனை நிறைவேறாத ஆசைன்னு அர்த்தமா இருக்கு. ஆனா நிராசீகினா ஆசையை அற்றவன் அர்த்தம். நிராசைன்னு தமிழில் சொல்ற அர்த்தம் வந்து சாமான்யமா என் ஆசையெல்லாம் வீணா போயிடுச்சுன்னு சொல்ற அர்த்தத்தில் வருது, ஆனால் அப்படி இல்லை இங்கே. அப்படின்னா நிறைவேறாத ஆசையுடைய அர்த்தமாக இருக்குது, ஆனால் இங்கே அப்படி இல்லை. நிராசீகினா நிர்கத பல அபிசந்தி, ஆசையே இல்லை முதல்ல, பலத்து மேலே எந்த ஆசையும் இல்லாதது. எத சித்த ஆத்மானா எத சித்த மனாகா, ஏன்னா ஆத்மா 6வது சாப்டரில் பார்த்தோம் வச்சுக்கோ, நிறைய ஆத்மா ஆத்மானம் இப்படியே வரப்போகிறது. ஒரு ஸ்லோகத்திலேயே 5 ஆத்ம சப்தம் வரப்போகிறது. இப்போ ஆத்மா ஒரு ஆத்மாவுக்கு ஒரே அர்த்தம் பண்ணிட்டோம்னா எப்படி சோதனை அந்த அர்த்தம் பண்ணுறது? இப்போ ஆத்மனா ஆத்மானம்னு அனுப்பிச்சோம், அப்போ ஒரு இடத்துலையும் ஆத்மாவுக்கு சொத்தம் மேற மாறப்போகுது, அர்த்தம் மாறப்போகுது. இந்த இடத்துல மனசு எத சித்த ஆத்மா அப்படின்னா எத சித்த மனாகா, சரியா? மைண்டு கண்ட்ரோல்டாக இருக்கிறது, இன்டலெக்டு மைண்டு கண்ட்ரோலாக இருக்கிறது. தெக்க சர்வ பரிக்கிரகா, சேர்த்து வச்சதெல்லாம் கொடுத்துடுறது. பரிக்கிரக சர்வ பரிக்கிரக போக தியாக பஜகோவிந்தம், சர்வ பரிக்கிரக தான் வந்தது. கசிய சுகம் கன கரோதி விராகன்னு சொல்லுவோம், முதலே வருது நினைக்கிறேன் பஜகோவிந்தம்ல. கசிய சுகம்னா கரோதி விராக, விராகம்னா டிட்டாச்மெண்ட். கசிய சுகம்னா கரோதின்னு கேட்குறாரு ஹரிசங்கர். யாருக்கு தான் சுகத்தை கொடுக்காது? எப்படிப்பட்ட விராகம்னா எல்லாத்தையும் விட்டுடுறது. சர்வ பரிக்கிரக போக தியாக, சேர்த்து வைக்கப்பட்ட எல்லாத்தையும் கொடுத்துருதுன்றார். யார் கொடுத்தானா? கூறத்தவன் கொடுத்தார், அதான் முக்குறும் வருத்தவன் அதுக்கு பேர். கூறத்தவனம்னா இங்கே கூரேஷன் பேர் வருது. எல்லாத்தையும் விட்டுட்டு உதவித்தல்ட்டு போயிட்டார் பாஷக்கார டிசிஷன். அந்த மாதிரி அதில் ஒரு ருச்சி இருக்குது. ஆத்மீக பிரயோஜனத்தையா பிரகிருதி பிராகிருத வஸ்துனி மமதாரஹிதோ யாவஜீவம் கேவலம் சாரீரமேவ கர்ம குருவன்னு கில்பிஷம் சம்சாரம் ஆப்னோதி. ஆத்மீக பிரயோஜனத்தையா, ஆத்மா மட்டும்தான் பிரயோஜனம். அதுக்கு ஆத்மாக்கு என்ன பிரயோஜனமோ அது பிரகிருதி பிராகிருத வஸ்துனி மமதா ரஹிதா. இது நம்மக்கிட்ட இருக்கு இல்லைன்னு இல்லாமல் இருக்கிறது. 43 விஷயங்க ஏன்னா சொல்லணும், சில இதெல்லாம் பெரியவாளை பற்றி சொன்னால் நமக்கு தெரியும். எங்கள் குரு சொல்லுவார் அடிக்கடி, அன்னியனைக்கு கணக்க பெருமாள்கிட்ட படிப்பார்.
ஏன்னா நான் எஜமானன் இல்லை, சொத்து என்னன்னு கேட்டால் 500 ஏக்கர் எவ்வளோனே தெரியாது. இந்த ஊர் 3 ஊர் சொத்து அவருக்கு, அவர் தான் முதல் புத்திரன். ஸோ மொத்தத்துக்கும் அவர் ஏகாதிபதி. என்ன பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் கணக்கு மெயின்டைன் பண்ணுவாரான். எதுக்கு கணக்கு எஜமானதே கணக்கு எது மெயின்டைன் பண்ணுன்னா, பெருமாள்கிட்ட வாசிப்பாரான் இந்த மாதிரி வந்து இன்றைக்கி இதெல்லாம் செலவாச்சு, இன்றைக்கி இதான் வரும்படி. ஏன்னா அவரை தெரியணுன்றதுக்காக பாவம் முக்கியம் அங்கே, இது அந்த பாவம் தான் ரொம்ப முக்கியம் பண்ணுவாராம். அதே மாதிரி வேலைக்காரன் தப்பு பண்ணிட்டா அபராதம் போடுவாராம். அபராதம் போட்டு அவளுக்கு ஒரு அபராதம் போட்டால் வச்சுக்கலாம், தனக்கு ஒரு அபராதம் போட்டு போகிறான், இது என்னோடய அபராதம், ஏன்னா நான் ஒழுங்காக இல்லை, நீ ஒழுங்காக இல்லை, அதனால தான் நீ சரியில்லை, நான் என்கிட்ட ஏதோ ப்ராப்ளம், அது மாதிரி ஒரு லாபம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா. எப்போ இப்போ ரீசெண்டாக 60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கா அந்த மாதிரி. ஏன்னா எப்பயுமே அதாவது எவ்வளோ ஈஸி இல்லை. திருவள்ளூருக்கு வந்தார் இஞ்சிமேட ஐஷங்கர், திருவள்ளூரில் இருந்தார். அப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்போ ஐஷங்கருக்கு தோணித்து யாராவது பட்டத்துக்கு நியமிச்சிடலான்னு சொல்லிட்டோம். இவர் வந்து இவ பரம்பரையாக மடத்துக்கு மடத்து சுஷியாக இதான். திருவள்ளூர் கோடையில்னா இன்றைக்கும் பார்க்கலாம், அந்த துஜஸ்தம்பமானது தங்கத்தில் பூசப்பட்டிருக்கு. அது யார் கொடுத்தான்னு சொன்னால் ஐஷங்கருடைய பாட்டியாக இருந்தால் அதை சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் கணக்கம்மா சத்திரம்னு ஊரே இருக்குது, எல்லாம் அவருடைய எல்லாம் அந்த காலத்தில் கண்ட்ரோலில் இருந்திருக்கு. அப்புறம் சொத்து இமேஜின் பண்ணிக்கலாம் எவ்வளோன்ட்டு. இவர் வந்திருக்காரு, வந்தவுடனே ஐஷங்கண்ட பண்ணார் இந்த மாதிரி பட்டத்துக்கு வரணும் அப்படின்னு, வேறு யோஜனையே இல்லை. சரி அப்படின்ற அவள் தான் யார் சொன்னது, யார் 500 ஏக்கரைகளை சொத்து மாடு தோட்டம் எல்லாம் இருக்கா மனுஷன் இருக்கா எல்லாத்தையும் விட்டுட்டு போய் சரி ஓகே அப்படின்ட்டார். ஆனால் ஆற்றுக்கு போயிட்டுறேன்னார். எதுக்குன்னா சாதம் இருக்குது, பித்துக்காரியம் இருக்குது, அதை பண்ணிட்டு வரேன் அப்படின்னார். அப்போ ஐஷிகர் சொன்னார், இல்லைல்ல நீ வந்து சாதிச்சார், நீ வந்து ஆற்றுக்கு போனேன்னா பச்சரி ஆகிடும், அங்கே இருக்க விடமாட்டேன், நீர் வந்துட்டு ரொம்ப மேலே என்ன டவுட் இல்லை, நீ போனேன்னா விடமாட்டா, ஒரு பத்திரிகை லெட்டரை போட்டால் வாழ்க்கை வர சொல்லும், எல்லாம் இங்கேயே பண்ணலாம் அப்படின்ட்டாரன். உடனே அவன் சாதத்தெல்லாம் இங்கேயே பண்ணி இவர் இவர் சொன்ன மாதிரி ஆத்தியான சண்டைப்படலாம் ஐஷங்கர்கிட்ட, அதெல்லாம் முடியாது முடியாதுன்னு இவர் தீர்மானமாக இருந்துட்டாராம். இல்லை நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் நான் பட்டத்தை எடுத்துட்டேன்னு தன்னோட 53-54 வயசுலேயே பட்டத்துக்கு வந்துட்டார். அப்படி எப்படி இருக்க முடியும் மாதிரிலன்னா, அவர் தன்னுடைய சொத்து நினச்சிருந்தான் வச்சுருந்தோம், அதை உதறது ரொம்ப கஷ்டம், எதுவுமே என்னோடது இல்லை, பகவானோட ஆராதனை நரசிம்மன் சொத்துங்கிறார். அதே மாதிரி சொல்வாராம், மரத்தில் போய் யாராவது சாப்பிட போனால் சாட்டியாடான்னு கேட்பாரா, ஏதாவது ரெண்டு இது நகர்த்திட்டு போதா காய் ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு போ, நரசிம்மன் மாலவன் சொத்து சும்மா சாப்பிட்டு போகக்கூடாதுன்னு பாருங்க. அந்த எண்ணம் இருக்கணும், எங்கே போனாலும் வெறுமை போய் சாப்பிட்டு கையினு வரக்கூடாது, ஏதோ ஒரு காரியம் அங்கே ஏதோ ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு போகணும்னு வரான். ஏன்னா அப்போ அந்த டெட் அங்கேயே கழியது, கண் கழியிறது, போகிறான் சாப்பிட்றான் காரியத்தை பண்ணுறான், அப்பா சும்மா சாப்பிட்லன்னு அந்த மாதிரி அவளுக்கு எப்பயுமே அந்த அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இது பெருமாள் பெருமாளோட சொத்து நம்ம வெறும் அப்படின்னு அதுதான் இங்கே சொல்கிறார். ஆத்மீக பிரயோஜனத்தையா பிரகிருதி பிராகிருத வஸ்துரி மமதா ரஹிதா யாவத் ஜீவம் ஆயுசு இருக்கிற வரைக்கும் கேவலம் சாரீரம் ஏவ கர்ம குருவன்னு கில்பிஷம் சம்சாரம் ஆத்மதி. அப்படி இருக்கவாளுக்கு நிச்சயமாக சம்சாரமானது கிடைக்காது, வராது. ஞானநிஷ்டா வியவதான ரஹித கேவல கர்மயோகேன ஏவம் ரூபேன ஆத்மானம் பசியதி இத்தியர்த்தக. அப்படி இந்த கேவல கர்மயோகேனன்னு சொல்லிச்சு, இப்படி பண்ணிச்சு ஆத்மானம் பசியதி இத்தியர்த்தக. அப்படிப்பட்டவன் என்ன பண்ணுவான், ஆத்மாவை ஆத்ம ஞானத்தை அடைவான்னு தாத்பரியமா இருக்கு. வியவதான ரஹிதனா வியவதான தடை, தடையில்லாத ஞான நிஷ்டையில் தடை, ஞான நிஷ்டைக்கு தடை, அந்த தடை இல்லாமல் கர்மயோகம் பண்ணுறவாளுக்கு ஞானமே உள்ளடங்கிய கர்மயோகமாக இருக்கிறதுனால அவளுக்கு கண்டிப்பாக ஆத்ம ஞானமானது ஏற்படுது, ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படுதுன்னார். மேலும் எப்படி இருக்குன்னு சொல்கிறார், எதிர்ச்சா லாப சந்துஷ்டோ துவந்த்வாதீதோ விமத்சரஹ சமசித்தாவசித்தவுச்சார் கிருத்வாபி ந நிபத்தியதே. எதிர்ச்சா லாப சந்துஷ்டா, எதிர்ச்சா லாப சந்துஷ்டானா எதிர்ச்சியாக கிடைக்கிறது, அதுக்குன்னு இன்றைக்கி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுறது இல்லை, டார்கெட் இன்றைக்கி அப்படின்னு பண்ணுறது இல்லை, இன்றைக்கி சேல்ஸ்லாம் போடுறா பண்ணுறோம் அப்படிலாம் கிடையாது, இன்றைக்கி போகிறோம் என்ன கிடைக்கிறதோ அவ்வளோதான். அதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள், திருப்பி நம்ம சம்பிரதாயம் தான் உஞ்சவருத்திக்கு போவா, அவள் உஞ்சவருத்தி போடுறதுக்காக பெரிய பேக்கில் எடுத்து போக முடியாது, அதுக்கும் லிமிட்டடாக ஒரு பாத்திரம் இருக்கும், அந்த பாத்திரம் ஃபுல்லாக எடுத்து திரும்பிடுவோம், அவள் தான் அது ஒரு ஆத்துலேயோ ரெண்டு ஆத்துலேயோ மூணு ஆத்துலேயோ எங்கே ரொம்பறதோ திரும்பி வந்துடும். அப்போ எதிர்த்தா லாப சந்தோஷ்டா, என்ன கிடைக்கிறதோ அதில் திருப்தி. துவந்த்வாதீதோ விமத்சரா, துவந்த்வனா பேர் ஆஃப் ஆப்போசிட்ஸ், வெயில் குளுமை
நிழல் வெயில் இதற்கு பிறகு திருவாய் மொழியில் ஆறாம் பத்தில் மூணாவது பதிகம் நினைக்கிறேன் முழுக்கவே அந்த எல்லாம் துவந்தம் தான் அதில் நிழல் வெயில் சிறுமை பெருமைன்னு வரும். ஒப்புளியப்பன் பற்றி பாசுரம் முழுக்க ஆய்வாரத்தில் நிறைய இது பண்ணுறது அந்த துவந்தத்தை காட்டுற திருவாய் மொழியில். அப்படிப்பட்ட துவந்த அதீதகானா அவைகள்லாம் கடந்து இருக்கிறது சமஹ சித்தவ் அசித்தவ் வெற்றியோ தோல்வியோ ஏன்னா எடுத்துட்ட காரியம் எப்படினா போகலாம். நமக்கு அபிமானம் இருக்கச்சே தான் ஆன்சைட்டி இருக்கும். நானாக இதெல்லாம் பண்ணுறேன் பண்ண சொல்கிறான் பண்ணிட்டு இருக்கேன் அவன் நடத்திக்கிறான் அப்படின்ற எண்ணம் இருக்குச்சே அப்போ சம புத்தி வந்துடுறது. நான் கிருத்வாபி நிபத்தியது ச கிருத்வாபி நான் நிபத்தியது பண்ணால் கூட அவளால் அவள் வந்து அந்த கர்மானால பயன்பாடு கிடையாது. எதிர்ச்ச உபநத்தை ஷரீர தாரண ஹேத்து வஸ்து சந்துஷ்டா இந்த சரீரத்தை தாரணம் பண்ணும். ஏன்னா முதலே சொல்லியிருக்கோம் சரீரம் ஆத்தியங்கள் தர்ம சாதனம் சரீரத்தை இக்னோர் பண்ணக்கூடாது. ஏன்னா தர்ம சாதனம் தர்மத்தை பண்ணுறது சரீரம் போகணும் அல்ல அந்த அது எவ்வளவு சாப்பிட்டா அது ஜீவிச்சிருக்குமோ அவ்வளோ சாப்பிடும் அந்த மாதிரி. துவந்தாதீத யாவத் சாதன சமாப்திய வர்ஜ வர்ஜனீய சீதோஷ்ண அதிர்ஷ்ட சாதன சமாப்தினை எடுத்துட காரியமான முடியணும் அதுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அது ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது. விமர்சரகாக்கு அர்த்தம் போடுறார் அனிஷ்டோப நிபாத ஹேத்து பூத ஸ்வ கர்ம நிரூபணேன பரேஷு விகத மத்சரா. பொதுவாக நம்ம இந்த மாதிரி இருந்துட்டு வச்சுக்கலாம் பிரச்சனை ரொம்ப கம்மியாகிடும். நமக்கு சில பேர் எதிராக இருக்கா அப்படின்னா அது என்னோட கர்மா அப்படின்னு நினச்சிக்கிறோம். எதிராளியாக இருக்கான்றதுக்காக சண்டை போட்டதை விட மோட்சத்துக்கு போகிறேன் என்ன நினைக்கணும்னா அனிஷ்ட உபநிபாத ஹேத்துபூத ஸ்வ கர்ம நிரூபணேன பரேஷு விகத மத்சரா. ஏன்னா நம்மளுடைய கர்மம் அந்த மாதிரி இருக்குது அதனால தான் அவள் நடந்துக்கிறார் அப்படின்ற பாவம் இருந்து வச்சுக்கோ விமத்சரா அவன் மேலே அந்த வெறுப்புகள் இத்தியாதெல்லாம் போகிறது. இன்ஜிமரேஷன் சொல்வாரா என்னோட தப்பஸ் போடல அப்படின்னு வரான் மனத்திலெல்லாம் போன வச்சுக்கலேன் மனம் அது ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு தான் சம்டைம்ஸ் அங்கேயே ஒரு கம்பெனி மேலே தான் இருக்கும் வச்சுக்கோ சண்டை கிட்ட வந்தது அப்படின்னா ஐசிங்க சொல்வாரா என்னை தப்பஸ் போகல ஐசிங்க தப்பஸ்க்கு இதுக்கான சம்பந்தம் அப்படின்னா யோக சூத்திரம் இருக்குது அஹிம்சா பிரதிஷ்டாயாம் ஏன் பிரதிஷ்டாயாம் வைரத்தியாக ஒருத்தர் அஹிம்சையிலேயே பிரதிஷ்டிதமாக இருந்தார்னா அவரோட விசிடிட்டியில் யாருக்கும் சண்டை போகணுன்ற எண்ணமே வராதான். அஹிம்சையே ஊறி இருக்கணும் அப்படி இருக்க நான் அதெல்லாம் நம்ம நம்மளோட இதெல்லாம் பாருங்க புராணத்துலாம் நம்ம சின்ன வயசில் நமக்கு சிரிப்பாக இருக்கும் எப்படி இருக்க முடியும் புளி இருக்குது மான் இருக்குது எல்லாம் ஒன்று தான் அடிச்சுக்காதா அப்படின்னு கேட்டால் அந்த ஆசிரம எல்லைக்குள்ளே போயாச்சுன்னா புளிக்கு மானம் சாப்பிட என்னமே வராதான் சண்டை போட என்னமே வராதான் அதை தாண்டினா திருப்பி வாசனை வந்துடும். எப்படி முடியும்னா அந்த யோகத்துலலாம் சக்தி அதான் தபஸ் தபஸ் சக்தி. அப்போ எதுக்கு சொன்னோன்னா நம்ம கர்மா நினச்சிக்கிறது நமக்கு சரியாக இல்லைன்னு சொன்னால் இல்லை நம்ம கர்ம பலன் நான் என்ன பண்ண முடியும்னு நினச்சுன்னா வச்சுருக்கோம் அப்போ எதிராக மேல் இருக்கக்கூடிய துவேஷம் இத்தியாதிகளை குறைஞ்சிருக்கு. மத மாத்திரம்னு சொல்கிறாங்கன்னா மாத்திரம்னு அதான் ஒரு வெறுப்பு ஒரு பொறாமை அசூயை இதெல்லாம் அப்படி வச்சுக்கணும். சமஹ சித்த வசித்தோச்சனை யுத்தாதி கர்மசு ஜயாதி சித்த சித்தியோகோ சமசிதா கர்ம ஏவ கிருத்வா. யுத்தம் பண்ணுறாத யுத்தம் பண்ணிச்சது நான் கிளியராக தெரியுது வெற்றி தோல்வின்றது மிச்ச காரியத்தெல்லாம் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் உப்பு குறவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சாப்பிட தான் போகிறோம் சாப்பிட இருக்க போகிறது இல்லை ஆனால் யுத்தம்னு வந்தால் தான் வெற்றி தோல்வி. அங்கே என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா யுத்தம் பண்ணி எனக்கு கடமை அவ்வளோதான் அதான் அங்கே இருக்கக்கூடிய பாயிண்ட். அப்படி பண்ணச்சு என்ன கேட்டால் ஞான நிஷ்டாம் வினா அப்படி நான் நிபத்தியது சம்சாரம் பிரதிபத்தியது. இப்படி ஒருத்தர் இருந்துட்டான்னா ஞான நிஷ்டை இல்லாட்டி கூட தனியாக ஞான யோகம் பண்ணாமல் அர்த்தம் அது ஞான யோகம் தனியாக பண்ணாட்டி கூட இப்படி கர்மயோகம் இப்படி பண்ணுற கர்மயோகமானது ஞானத்தை உள்ளடக்கியது. இப்படி பண்ணுறதுனால அவனுக்கு சம்சாரமானது வரவேற்பானது கிடையாதுன்னு தாற்பயம் மாறுது. மேலே சொல்கிறார் கதசங்கசிய முக்தசிய ஞானாவசித சேதசா யஜ்ஞாய ஆசிரித கர்ம சமக்ரம் பிரவிலியதே சமக்ரம் கர்ம பிரவிலியதே மொத்த கர்மாவும் அழிஞ்சு போயிடுறதுன்ற யாருக்கு கதசங்கசிய அட்டாச்மெண்ட் இல்லாதவனுக்கு முக்தசிய அப்படின்னா மோக்ஷ அர்த்தம் ஞானாவஸ்தித சேதசா எவனுடைய மைண்டில் ஞானம்னா ஊன்றி இருக்கோ யஜ்ஞாய ஆசிரித கர்ம யஜ்ஞம்னா இப்ப
இப்போ இந்த கான்டெக்ஸ்டில் வரைச்சு இந்த கர்மயோகம்னு வச்சுக்கலாம், இல்லை பகவத் ஆராதனை வச்சுக்கலாம். அதனால் செய்யப்படக்கூடிய கர்ம எவன் பண்ணுறானோ அவனுக்கு அவனுடைய மொத்த கர்மாவும் நசிக்கிறதுன்னர். ஆத்ம விஷய ஞானாவஸ்தித மனஸ்வேன, ஆத்ம விஷய ஞானாவஸ்தித, ஆத்ம விஷயமான ஞானம் அதிலேயே லயித்திருக்கக்கூடிய மனதோட விகத ததிதர சங்கசிய, அதிலிருந்து வேறாக கூடிய விஷயங்கள்லேருந்து சங்கம் அட்டாச்மெண்ட் போயிடுறது. ததஹேவ நிக்கில பரிகிரக மினிர்முக்தசிய, முக்தசிய அப்படின்னா மேலே சொன்ன மாதிரி கீழே பார்த்தோம்னா 21 பதமே தெக்த சர்வ பரிகிரக அதே அர்த்தம் தான். நிக்கில பரிகிரக அனைத்து விதமான பரிகிரகம் சேர்த்து வச்சதெல்லாம் விடுபட்ட, அதிலிருந்து விடுபட்டவன். முக்த லக்ஷண யஜ்ஞாதி கர்ம நிவர்த்தியே, இப்படி சொல்லப்பட்ட இந்த யஜ்ஞங்கள் அதை பண்ணுறதில் வர்த்தமானசிய புருஷசிய பண்ணக்கூடிய புருஷனுக்கு ஒரு ஆத்மாக்கு பந்த ஹேத்து பூதம் பிராச்சீனம் கர்ம, இது வரைக்கும் பந்தத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய புராதனமாக இருக்கக்கூடிய கர்மாவெல்லாம் என்ன ஆகுது, சமக்ரம் மொத்தமும் பிரவீலியதே நிஷேஷம் க்ஷீயதே, அனைத்தும் நசிந்து விடுகின்றனன்னு சொல்லி சாதிச்சு 23 நிறுத்திப்போம். அடுத்து இந்த இந்த இன்ட்ரடக்ஷனை சொல்லி 24 அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். ாய கல்யாணே மதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.